ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनय शलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोविष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकम्। हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांता राधा कांता नमस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ நான் இன்னைக்கு செகண்ட் சாப்டர் கீதை சாராம்சம். ஸோ இந்த கீதை சாராம்சத்துல நம்ம படிக்க போறது எல்லா யோகங்களும், அதாவது 3 விதமான யோகங்கள். ஒன்று வந்து கர்மயோகம், ரெண்டாவது ஞான யோகம், மூன்றாவது பக்தி யோகம். தட் இஸ் த ஹை லெவல் கேட்டகரைசேஷன். அஷ்டாங்க யோகம் கூட ஒன்று இருக்கு. இந்த 6th சாப்டர் நம்ம படிப்போம். அதுல வந்து நம்ம தியான யோகத்தை வந்து மெயினா படிக்கிறது அதுல அஷ்டாங்க யோகங்கள்ல. ஆனா எந்த யோகம் இருந்தாலும் நாம வந்து பக்தி யோகத்துல போனா மட்டுமே பகவானுடைய ஸ்தலத்திற்கு சேர முடியும் அப்படிங்கிற ஆல் யோகாஸ் வில் கல்மினேட் இன் பக்தி. ஸோ ஞானியா இருந்தாலும் சரி, யோகியா இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து பக்தியில வந்து முழுமை அடையாவிட்டால் மீண்டும் அவர்கள் உலக வாழ்வில் திரும்பி வருவார்கள். they will come back here actually. அதனால்தான் பக்தி தான் பகவத்கீதையினுடைய அதாவது முதன்மை ஆப்ஜெக்டிவே என்னன்னாக்கா பக்தி. ஸோ பகவானுக்கு நாம பக்தி செய்யறது அது ஒண்ணுதான் மெயின் குறிக்கோளே. நாம வந்து பக்தி பாதையிலே நம்மளை எடுத்துட்டு போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு நல்வழிகளும் கிடைக்கின்றது. அதுக்கேற்ற போல இந்த உலக வாழ்க்கையில வந்து நாம என்ன செய்யணுமோ அந்த செயல்கள் அனைத்துமே வந்து பகவானுடைய கைங்கரியமா நினைச்சுட்டு நாம செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து நமக்கு வந்து விடுதலையும் நமக்கு கிடைக்கின்றது. இதை நாம வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ 2வது அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாராம்சம், கீதையினுடைய சாராம்சத்தை பற்றி தான் நாம வந்து பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ நேத்தைய அத்தியாயத்துல நம்ம வந்து என்ன படிச்சோம் அப்படின்னாக்கா, அர்ஜுனன் போர் புரியாததற்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம படிச்சோம். ஸோ முதல்ல திருதராஷ்டிரர் வந்து தன் பிள்ளைகளும் தம்பி பிள்ளைகளும் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டார். அதுக்கப்புறம் துரியோதனன் இரு தரப்பில் இருக்கக்கூடிய படைகளை பற்றி வந்து அழகா விவரிக்கிறார். அதுக்கப்புறம் தன்னுடைய குருவான துரோணாச்சாரியாரையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா குற்றம் சாற்றுவது போல அவருடைய கேள்விகளும் தொடுக்கின்றார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சங்கநாதங்கள் எல்லாமே முழங்குகின்றன. அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனர் வந்து பார்த்தனுக்கு சாரதியாக வந்தவர். அவர் வந்து குதிரையினுடைய கடிவாளத்தை மாற்றும் அவர் கையில எடுத்துக்கொள்ளவில்லை. அர்ஜுனனுடைய மனதனுடைய அந்த ஓட்டங்களையுமே அந்த கடிவாளத்தையுமே அவர் கையில தான் எடுத்துட்டார். ஸோ ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஃப்ளக்சுவேட்டிங், எப்பொழுதுமே ஃபிக்கல் மைண்டட் தான். நமக்கு எல்லாருக்குமே இன்டிசிஷன் மோட்ஸ் தான் எப்பவுமே. இப்படி செய்தா நல்லா இருக்குமா, அப்படி செய்தா நல்லா இருக்குமான்ட்டு. இன்னைக்கு பேசின நாம இந்த வார்த்தை நாளைக்கு திரும்பி அதே வார்த்தையில இருப்போமா என்பது கண்டிப்பாக நம்ம கேரண்டி சொல்ல முடியாது. அந்த இரு மனம் என்பது நமக்கு வந்து டியூவாலிட்டிஸ், அதோட நம்ம எப்பவுமே ஒட்டிண்டு இருக்கவங்க நம்ம. ஸோ அதனால வந்து அர்ஜுனனும் ஒரு பாத்தீங்கன்னாக்கா சாதாரண ஒரு நரா, அதாவது பாத்தீங்கன்னா நம்மள மாதிரிதான் ஒரு ஹியூமன் பீயிங். அதனால வந்து அவருக்கும் அந்த இயல்புகள் இருக்கத்தான் செய்யும் என்பது பகவானுக்கு தெரியும். அதனாலதான் அவரை வந்து அவருடைய குதிரை அதாவது அவர் ஓட்டி வந்த அந்த தேருனுடைய குதிரைகளுடைய கடிவாளத்தை மாற்றும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அர்ஜுனனுடைய மன ஓட்டத்தினுடைய கடிவாளத்தையும் அவர் கையில தான் வச்சுட்டு இருந்தார் ஆக்சுவலி. இதை நாம வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அவன் ஸ்ட்ராங்கா இல்லாம போனாக்கா தர்மத்தை நிலைநிறுத்துவது என்பது மிகவும் கடினமானதாகிவிடும் என்பது தெரியும். ஸோ அதனாலதான் பகவான் வந்து பாதி பலம் இருக்கக்கூடிய அர்ஜுனனும் பீமனும் தான் த மெயின் கண்ட்ரிபியூஷன் பாண்டவர்கள் தரப்பிலே பார்த்தீங்கன்னாக்கா.
ஸோ அதனால இவங்க 2 பேர் பீமன் வந்து ரொம்ப ப்ராக்டிக்கல். ஸோ ஆனா அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் ரொம்பவுமே வந்து ஞானத்தை உடையவன். அதனால கேள்விகளை இன்க்விஸ்டிக் நேச்சர், அவனுக்கு வந்து கேள்விகள் கேட்பான். இதை ஏன் செய்யணும் அப்படிங்கிறது, இதனால என்ன என்ன லாபம், என்ன பாவம், இது எல்லாத்தையுமே யோசிக்கக்கூடிய தன்மை வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுக்கு உண்டு. ஸோ நேத்து கூட பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் தெர் வாஸ் ஒன் கொஷின் இன்னைக்கு கேட்டிருந்தாங்க, எதுக்கு அர்ஜுனரை தேர்ந்தெடுத்தார் பகவான் இந்த பகவத்கீதையை சொல்வதற்குன்ட்டு. நேத்து ராதிகாம்மா ரொம்ப அழகான ஒரு கதை கூட சொன்னாங்க. ஏன்னா அர்ஜுனன் தலை முதல் கால் வரை பாத்தீங்கன்னாக்கா எந்த இடத்துலயுமே பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணா கிருஷ்ணா என்ற அந்த நாமம் தான் சதா சர்வ காலமும் வந்து சொல்லிட்டு இருக்க. ஹி இஸ் எ பியோர் டிவோட்டி, அதாவது உத்தமமான ஒரு பக்தன். அதனாலதான் பகவான் வந்து அவனை தேர்ந்தெடுத்தால் இந்த பகவத்கீதை சொல்வதற்கு. That is the highest qualification anyone should have to receive the knowledge actually. ஒருவர் ஞானத்தை பெறுவதற்கும் பக்தன் என்ற அந்த பதவி கண்டிப்பாக தேவை. ஏன்னா அப்பதான் சொல்லக்கூடிய ஞானத்தை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு வரும். தட் இஸ் த பேசிக் குவாலிட்டி. ஸோ நாம் எல்லாரும் கூட பாத்தீங்கன்னாக்கா பக்தி லெவல்ல நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல இருந்தாலும் இன்னைக்கு பகவான் நம்மள எல்லாருமே இந்த இடத்துல ஒண்ணு சேர்த்திருக்கார். ஸோ இந்த நாலேஜை வந்து நாம கண்டிப்பா ரிசீவ் பண்ற பொசிஷன்ல உட்கார்ந்துருக்கோம்னாக்கா ஏதோ ஒரு ஜென்மத்துல நாம செய்த புண்ணிய காரியங்கள் இன்னைக்கு பகவான் சொன்ன அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், போதனைகளை நாம கேட்கக்கூடிய அந்த மகத்துவத்தை நாம வந்து அடைந்திருக்கோம். இதுக்கு நாம பகவானுக்கு கண்டிப்பாக நமஸ்காரங்களை செய்ய வேண்டும். ஸோ இந்த முதல் அத்தியாயத்துல பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து 2 தரப்பில் இருக்கக்கூடிய அந்த போர் முனையில பாத்தீங்கன்னாக்கா 2 படைகளுக்கு மத்தியில வந்து ரதம் ஸ்தாப்பையே அச்சுதா அப்படின்ட்டு சொல்வார். சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாப்பையே அச்சுதா. பகவானும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த 2 படைகளுக்கு மத்தியில வந்து தேரை கொண்டு வந்து நிறுத்துகின்றார். ஸோ 2 பக்கத்துல இருக்கிறவங்களையும் பார்த்துட்டு கருணையால், ஏன்னா ஒரு பக்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக கருணை இருக்கும். ஸோ அதாவது ஒரு தூய பக்தனுக்கு எப்பொழுதுமே எவ்வளவு மோசமான ஒருத்தரா இருந்தாலும் அவர் மேல வந்து கருணை என்பது அவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அன்புல வந்து அவங்க என்னைக்குமே வந்து பாகுபாடற்ற நிலைமையில தான் இருப்பாங்க. விரோதியா இருந்தாலும் அவர்களும் அவர்களுடைய உயிரும் உயிர்தான் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக உணரக்கூடிய தன்மை அர்ஜுனனுக்கு உண்டு. டியூ டு ஹிஸ் கம்பேஷன், அதாவது அந்த கருணையான பாவத்தினால், இரக்கத்தினால் வந்து அவர் வந்து போர் புரிய மாட்டேன் என்று சொல்கின்றார். சோ போரினுடைய விளைவு இன்பமற்ற நிலை அப்படிங்கிறதும் வந்து தெரியும். அதனாலையும் அவர் வந்து போர் புரிய மாட்டேன், ஏன்னா அவர் காண்பது அனைத்துமே சரீரத்துல காண்கின்றார். சோ நாம் எல்லாரும் கூட வந்து ஒருத்தரை ஐடென்டிபிகேஷன் எப்படி பண்றோம்னாக்கா இந்த உடலால் தான். ஞானம், இந்த ஞானத்தை தெரிந்து கொள்ளாத வரையிலுமே நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பை பாடிலி ஐடென்டிபிகேஷன் தான். ஆனா நம்மள வந்து அந்த ரூபத்துல நாம என்னைக்குமே ஐடென்டிஃபை பண்ணக்கூடாது என்பதை செகண்ட் சாப்டர்ல நாம வந்து தெரிஞ்சு கொள்ள போகிறோம். நெக்ஸ்ட் வந்து உயிர்களை கொல்வது பாவம் என்று வேதத்தில் சொல்லி இருக்கின்றது. சோ அதுவும் ஒரு ரீசனா வந்து சொல்றாரு. சோ குடும்ப பாரம்பரியம், வர்ண சங்கரா, அதாவது வர்ண கலப்பு ஏற்பட காரணம் பெண்கள் அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இன்மை. ஸோ சிறுவர்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு எல்லாமே இம்பேக்ட். அதனால வந்து பெண்கள் கலங்கப்பட்டால் அதனால் வரக்கூடிய அன்வான்ட் பாப்புலேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர்கள் முன்னோர்களுக்கு வந்து கருமாதிகள் கண்டிப்பாக செய்வதில்லை. ஸோ நாம முன்னோர்களுக்கு கருமாதிகள் செய்தால்தான் அது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிண்டம், இந்த ஸ்ராத்தம் செய்யறோம் இல்லையா, சோ அந்த அவிர்வாகம் கூட பாத்தீங்கன்னாக்க பகவானுக்கு நிவேதனம் செய்கின்றோம். நாம படைக்கிறது வந்து பெரியவங்க நினைச்சு நம்ம படைச்சாலும் உண்மையிலே அது வந்து பெருமாளுக்கு தான் போய் சேருகின்றது. சோ அதனால பகவான் கருணை புரிந்து நம்ம முன்னோர்களையும் பாவங்கள் இருந்து விமோக்ஷத்தை கொடுக்கின்றார். சோ அந்த கருணையை வந்து நாம வந்து மிஸ் பண்ணிடுவோம். அதனால் நம் முன்னோர்கள் அனைவருமே பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வகாலம் நரகத்தில் உழவதாக சீட பரம்பரை வாயிலாக அர்ஜுனன் கேட்டதாக அர்ஜுனன் வந்து சொல்கின்றார். அதனால ஃபேமிலி வெல்ஃபேர் எல்லா ட்ரெடிஷன்ஸ் எல்லாமே வந்து போயிடுறது. சோ எனக்கு வந்து நான் போர் வீரன், போர் புரிய வேண்டும், ஆனால் என்னால் இந்த போர் புரிய முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த இரு மனத்திற்கு அவர் தள்ளப்படுகின்றார். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தினுடைய சுருக்கம். செகண்ட் அத்தியாயத்துல பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுடைய ஆட்சேபனைகளுக்கு எல்லாமே கிருஷ்ணர் வந்து பதில் உரைக்கின்றார், அதற்கான சொல்யூஷன்ஸ் வந்து கொடுக்கின்றார். இரக்கம் பாத்தீங்கன்னாக்கா
அவர் சொல்றது, அதாவது ஃபர்ஸ்ட் 1.28ல இருந்து 30th ஸ்லோகம் வரைக்குமே அவர் சொல்றதுதான். ஏன் போரிட விரும்பவில்லை? ஃபர்ஸ்ட் காரணம் இரக்கம். அதுக்கு பதில் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்டில் இந்த இன்டிசிஷனே பாத்தீங்கன்னாக்கா தீர்மானமற்ற நிலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா 2.6 வரைக்குமே எடுத்துன்னு போய் சொல்லுவார் அவர் வந்து. யாரு? அர்ஜுனர். சோ பகவானும் வந்து திட்டுவார் ஆக்சுவலி. சோ அதாவது ஒரு வைஸ்லி பர்சன், அதாவது ஞானமுடையவன் பேசக்கூடிய பேச்சே கிடையாது நீ பேசுறது அர்ஜுனா. போர் முனையில வந்துட்டு நான் போர் புரிய மாட்டேன் என்று சொல்வது வந்து அது வந்து ஒரு ஞானமுடையவனுக்கு அழகல்ல அப்படிங்கிறதையும் வந்து பகவான் வந்து சொல்வார். சோ அவர் கொடுக்கக்கூடிய விளக்கங்கள் பாத்தீங்கன்னாக்கா 2.11ல இருந்து 30th ஸ்லோகம் வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா ஞான யோகத்தின் மேல வச்சு அவர் வந்து பகவான் வந்து நீ எல்லாரையுமே இந்த உடல்ல ஐடென்டிபிகேஷன் பண்ற. இந்த உடல் இந்த பௌதிக உலகத்திற்கு சம்பந்தப்பட்டது. ஆன்மாதான் எப்பொழுதுமே நித்தியமானது, அழிவற்றது. அவன் ஆதியானவன். சோ we are all part and parcel of him. நாம பகவானிடத்திலிருந்து வந்தவர்கள் அனைவருமே. சோ நாம் உடல் அல்ல அப்படிங்கிற அந்த ஞானத்தை நீ பெரு ஃபர்ஸ்ட். அதுதான் வந்து அவர் வந்து பதிலாக கொடுக்கின்றார். ரெண்டாவது இன்பமின்மை. 2.31வது ஸ்லோகத்திலிருந்து 37வது 6 ஸ்லோகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கர்ம காண்டம், அதாவது கர்மயோகத்தின் மேல வந்து விளக்கங்களை கூறுகின்றார். சோ நீ ஒரு கர்மயோகியாக ஆக வேண்டும். கர்ம காண்டா என்பது வேறு, கர்மயோகி என்பது வேறு. கர்ம காண்டா என்பது பலன் நோக்கு செயல்கள் செய்வது எல்லாமே வந்து கர்ம காண்டா. அதே பலன்களை பற்றி ஆலோசிக்காமல் செய்வது வந்து கர்மயோகம். சோ இரு வகையான கர்மயோகங்களை பற்றி நம்ம நாளைக்கு 3rd சாப்டர்ல கண்டிப்பாக படிப்போம். சோ கர்ம யோகம் என்பது நம்ம கர்மங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா கடமையாக நினைத்து செய்வது, நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையாக நினைத்து செய்வது. சோ அவ்வாறு நீ செய்யும் பொழுது ஒன்று நீ போரில் வெற்றி பெற்றால் நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா ராஜ்யத்தை நீ ஆளப் போகின்றாய். தோல்வியுற்று வீர மரணம் எய்தால் சொர்க்கத்திற்கு சென்று அங்கேயும் வந்து சுகபோகங்களை அனுபவிக்க போகின்றாய். சோ இதுல வந்து இன்பமின்மை என்று சொல்வதற்கு ஏதும் இல்லை அப்படின்ட்டு வந்து பகவானும் சொல்லிவிடுகின்றார். நெக்ஸ்ட் பாவ செயல். சோ அதாவது உயிரை கொல்வது பாவம் அப்படின்ட்டு வந்து சொல்றார். ஒருத்தர் தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் வந்து பாவமாக இருந்தாலும் அது பாவத்திற்கு உட்படுவது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஜட்ஜ் வந்து ஒரு குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை கொடுக்கின்றார் என்றால் அது வந்து அவருடைய கடமை. ஒரு நீதிபதியாக அவர் செய்ய வேண்டிய கடமையை அவர் செய்தார். சோ அதனால ஒரு உயிரை கொல்றதுக்கான ஒரு வழியை வந்து அவர் கொடுத்தார் அப்படின்னு சொல்வது என்பது அந்த பாவத்திற்கு அவர் வந்து எப்பொழுதும் உட்படுவது கிடையாது. அதே மாதிரிதான் போர் முனையில கூட நம்ம ஒரு இரு தரப்புல பாத்தீங்கன்னாக்கா அழிவு என்பது உண்டு. அதனால வந்து நம்ம எத்தனை பேர் கொன்னோன்றதுனால நமக்கு அத்தனை பேர் கொன்ன பாவம் நமக்கு கண்டிப்பாக வராது. ஆனா அதே நம்ம வந்து நார்மலாக ஒரு உயிரை வந்து பாத்தீங்கன்னா உடலை கொல்வதால் நமக்கு வந்து கண்டிப்பாக தண்டனை உண்டு. ஆனா அந்த ஒரு நாட்டை காப்பாற்றுவதற்காகவோ அதாவது அவங்களுடைய தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள்ல வரும்பொழுது அது பாவத்திற்கு பந்தப்படுவது கிடையாது. அதுதான் வந்து பகவான் வந்து சொல்வார். சோ நீ எனக்காக செயல்படு அப்படின்ட்டு சொல்வார். புத்தி யோகம், அதாவது பகவானுக்காக செய்வது என்பது பக்தி கலந்த செயல். அது அதனால்தான் புத்தி யோகம் என்பது பக்தி யோகம் என்று பெயர் ஆக்சுவலி. சோ அந்த வந்து பாத்தீங்கன்னாக்கா 2.33 ஸ்லோகம், அதுக்கப்புறம் வந்து 38ல இருந்து 53 ஸ்லோகம் வரைக்குமே வந்து சொல்றார் விளக்கங்கள். பக்தி கொண்டு செயல்படு, பாவம் உனக்கு கண்டிப்பாக வந்து சேராது. நெக்ஸ்ட் இருமனம், இன்டிசிஷன், ஏன்னா அவனால தீர்மானம் எடுக்க முடியவில்லை. அதுக்கு ஒரு விளக்கம் வந்து 2.41 ஸ்லோகத்துல சொல்ற. திடமான உறுதியுடன் அந்த இரு மனதை நாம வெல்ல வேண்டும். கிருஷ்ணருக்காக சேவை செய்யுங்கள், எனக்காக சேவை செய் அப்படின்ட்டு வந்து சொல்றார். ஒன்லி ஹாவ் த டிவோஷனல். ஸோ ஒன்லி பக்தி கலந்து நீ இந்த செயல் எனக்காக செய். ஸோ அந்த இரு மனத்திலிருந்து நீ வெளிப்படணும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்றது. அதுக்கப்புறம் சிதாதிர் முனி, அதாவது சித பிரக்ஞா. ஸோ அதாவது ஒருவர் இந்த இரு மனதை வென்றவர் பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமான புத்தி உடையவர், சோபர் மேன் அப்படின்னு சொல்லுவோம். அவரை பற்றி அவருடைய குணாதிசயங்களை பற்றி கேட்கின்றார் அர்ஜுனர். அப்படிப்பட்டவர்களை நாம் எப்படி அடையாளம் காண்பது அப்படிங்கிறது அதை பத்தி வந்து பகவான் வந்து 2.54ல இருந்து 72 ஸ்லோகம் வரைக்குமே வந்து சொல்றார். தூய ஆழ்நிலை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பியூர், அதாவது பாத்தீங்கன்னா டிரான்சிடென்டல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆழ்நிலை, பகவானை பற்றிய அந்த ஆழ்நிலையில் இருப்பவர்கள், நினைவில் உள்ள நபர் என்று பெயர். குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அழிவு ஏற்பட்டால் அந்த அந்த பெண்கள்
கலங்க வர்ணசங்கராவை எப்படி தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தர்மம் ஜெயித்தால் கண்டிப்பாக இவர்கள் பிள்ளைகளை நல்வழிப்படுத்த முடியும், பெண்களுக்கான பாதுகாப்பும் நீங்கள் வழங்க முடியும். அதனால வர்ணசங்கரத்தை தடுக்க நீ ஒரு முன் மாதிரியாக இருப்பாயாக அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்கின்றார். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சாப்டர்னுடைய சம்மரி. ஸோ எல்லா கேள்விகளுக்குமே பகவான் வந்து விடை கொடுத்து விடுகின்றார் இந்த இதுல. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பேசிக்கலி பகவத்கீதையிலே வந்து செகண்ட் சாப்டரும் 18th சாப்டரும் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சம்மரியா தான் தெரியும். முதல் 6 சாப்டர் வந்து கர்மயோகத்தின் மேலே படிப்போம் நம்ம. 2வது 6 சாப்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகத்தின் மேல படிப்போம். 3வது 6 சாப்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானம் கலந்த அந்த பக்தியை பற்றி நம்ம வந்து ஞான யோகத்தின் மேலதான் நிறைய இருக்கும். ஸோ இப்ப நாம படிக்கிறது எல்லாமே கர்மங்கள் பற்றி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறது. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல மீண்டும் அவர் வந்து சொல்வாரு. ஸோ அதாவது சஞ்சயன் வந்து சொல்வார், இவ்வாறாக பேசிய அர்ஜுனன் வந்து வில்லையும் அம்பையும் ஒரு புறம் எய்துவிட்டு ரதத்தில் உட்கார்ந்து விட்டான்னு சொல்வார். ஸோ அப்ப வந்து பகவான் வந்து மறுபடியும் வந்து ஹி வில் ஸ்டார்ட். ஏன்னா ஒருத்தர் வந்து தன்னுடைய இயல்புகளை எல்லாமே இழக்கும் தருவாயில வந்து அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் பகவானும் மனதைரியத்தை கொடுப்பதற்காக. ஏன்னா அர்ஜுனன் வந்து சாமானியமானவன் கிடையாது. ஹி இஸ் எ வெரி வைஸ்லி பர்சன், அதாவது ஞானமுடையவன். அப்படிப்பட்டவனுக்கு இந்த மாதிரி தோஷங்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தது அப்படின்ற ஒரு கொஸ்டினும் அவர் வைப்பார். சோ நீ வந்து உடலுக்காக வருந்துகின்றாய். இது எப்படி இருக்குன்னாக்கா, ஒருவன் நீச்சல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்விம்மிங் பண்ணவே தெரியாத ஒருத்தன் வந்து கடல்ல இறங்கின பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவனை வந்து காப்பாற்றுவதற்காக அவனுடைய சட்டையை பிடிச்சி இழுத்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் நீ பேசுற பேச்சு கூட இங்க இருக்கு. சோ அவனுடைய உடலையும் சேர்த்து நம்ம இழுத்தாதான் அவனை வந்து காப்பாற்ற முடியும். அந்த ஞானம் நமக்கு இருக்கும். நீ வந்து வெறும் உடலுக்காக நீ வருந்துகின்றாய். சோ நாம வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த உடல் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. அது இந்த பௌதிக உலகத்திற்கு சம்பந்தப்பட்டது. சோ இந்த பௌதிக உலகம் பாத்தீங்கன்னாக்கா 8 ஜடசக்திகளை சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல படிப்போம். அதுல 5 வந்து இந்த பஞ்சபூதங்கள் தான். சோ இந்த உடல் இங்கேயே வந்து ஜனிக்கின்றது, அதுக்கப்புறம் இங்கேயே வந்து மடிகின்றது. ஆனா இந்த ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா வேறு ஒரு உடலை எப்படி தரிக்கின்றது ஆக்சுவலி. சோ இந்த எப்படி நாம வந்து டெய்லி குளிச்சுட்டு வேற ட்ரெஸ் போட்டுக்கிறோமோ அதே மாதிரி இந்த உடலும் இந்த ஆத்மாவும் ஜனிக்கும் பொழுது இந்த உடலை ஏற்று இந்த உலகத்தை விட்டு பிரியும் பொழுது வேறு ஒரு உடலுக்கு வந்து டிரான்ஸ்மைக்ரேஷன் சொல்லுவாங்க, வேறு ஒரு உடலை வந்து ஏற்கின்றது. அந்த வேறு ஒரு உடலை ஏற்பது அவனுடைய பூர்வ ஜென்ம கர்மங்களும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவன் உயிர் விடும் பொழுது அவன் என்ன நினைத்து கொண்டிருந்தானோ அந்த உணர்வுகள். சோ அதுக்கேற்றாற் போலதான் ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் பாடி வந்து அவனுக்கு வந்து கிடைக்கின்றது. சோ இது எல்லாமே நம்ம போக போக இருக்கக்கூடிய சாப்டர்ஸ்ல நம்ம டீட்டெயிலா படிப்போம். இந்த அளவுக்கு இப்ப நீங்க செகண்ட் சாப்டர்ல தெரிஞ்சுட்டா போறோம் ஆக்சுவலி. சோ நாம் உடல் கிடையாது, வி ஆர் an ஆத்மா அப்படிங்கறத வந்து நாம வந்து தெரிஞ்சுக்கணும். சோ ஐ எம் நாட் எ பாடி, ஐ எம் எ சோல். அதாவது நான் ஒரு ஆத்மா, நான் உடல் அல்ல அப்படிங்கிற அந்த ஞானத்தை வந்து நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த உடல் எப்பொழுதுமே அழியக்கூடியது. சோ பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடல் எப்பொழுதுமே வந்து அழியக்கூடியது. ஆனா ஆன்மா என்னைக்குமே வந்து அழிவற்றது. சோ அனாதியாக இருந்தவர் நம்ம பரமபுருஷ பகவான். ஈஸ் ஆதி அந்தம் அனைத்துமே அவர் தான். சோ நம்ம செகண்ட் ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய நிலைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத் சத் சித் சச்சித் ஆனந்தம் 3 நிலைகளை பற்றி நம்ம இப்ப பேச போகின்றோம். சோ அத்வைதத்துக்கும் துவைதம் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா வைஷ்ணவம் இதுல பாத்தீங்கன்னாக்கா துவைத பிலாசபி, மத்வாச்சாரியா ஃபாலோ பண்ணது வந்து துவைத பிலாசபி. இன்னும் சம்பிரதாயங்களை பத்தி நம்ம 4th சாப்டர்ல படிப்போம். சோ வைஷ்ணவர்கள் வந்து ஃபாலோ பண்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா துவைத பிலாசபி, அதாவது மத்வாச்சாரியா. இஸ்கான் ஃபாலோ பண்றது பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்தை தான் அவங்க ஃபாலோ பண்றது. சோ என்னன்னா கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது நம்ம நாராயணன் படைப்புல பாத்தீங்கன்னாக்கா இஸ் த ஆதி புருஷா. உலகங்களை படைத்தவரே அவர் தான், அனாதியானவன் அவன் தான் அப்படிங்கிறது வந்து அனைத்து வேதங்களுடைய ரெஃபரன்ஸும் அதை தான் குறிக்கின்றது. சோ அவர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா முதலில் பிரம்மரை படைத்தார்.
சோ பிரம்மரும் பாத்தீங்கன்னாக்கா 1000 ஆண்டுகள் தவம் இருந்து இந்த படைக்கும் தொழில் எப்படி அப்படிங்கிறதையும் வந்து பகவானிடத்திலிருந்து அந்த ஞானத்தை பெற்றார். வேதங்களுடைய ஞானத்தை அனைத்தையுமே பகவான் வழங்கினது பிரம்மருக்கு வந்து 1000 ஆண்டுகள் தவம் புரிந்த பிறகு. ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா பகவான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் எல்லா உயிர் வாழிகளுமே இந்த உலகத்துல வந்தது. அவர் படைப்புகள்ல 2 விதமான உலகங்கள், ஒன்று ஆன்மீக உலகம், இன்னொன்று இந்த பௌதீக உலகம். பௌதீகம் என்பது மெட்டீரியல் வேர்ல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க எல்லாமே நாம வரணும்ன்ற ஒரு விருப்பத்தினாலதான் பகவான் இங்க வந்து நம்மளை அனுப்பியிருக்கிறார். நாம இங்க வந்த பிறகு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இது மேல எல்லாமே, அதாவது ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்கோ நம்ம பற்றுதலை இந்த உலகத்து மேல வளர்த்துண்டு பகவானையே நம்ம மறக்கக்கூடிய தன்மைக்கு நாம சென்று விடுகின்றோம். சோ இதை நாம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஹிருதயத்திலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாவும் இருக்கின்றது, பரமாத்மாவும் குடிக்கொண்டு உள்ளார். சோ அந்த பரமாத்மாவை பற்றி நாம 7th or 8th சாப்டர்ல இன்னும் டீட்டெயிலா படிப்போம். இப்ப பரமாத்மா நம்ம ஹிருதயத்துல இருக்கார் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ ஒரு மரத்துல எப்படி பறவைகள் இருக்கின்றதோ அதே மாதிரிதான் இந்த கூடு என்னும் இந்த உடல் என்னும் இந்த ஸ்தூல உடல்ல பாத்தீங்கன்னாக்கா இதை மரத்திற்கு ஒப்பிடுகின்றோம். இதுல ஹிருதயத்துல பாத்தீங்கன்னாக்கா 2 பறவைகளாக ஒன்று ஆன்மாவும் இன்னொன்று பரமாத்மாவும் இருக்கின்றார். சோ இந்த ஆன்மாவில் இருக்கக்கூடிய உயிர் என்னன்னாக்கா அதுவும் பரமாத்மாவுடைய சொரூபம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த உடல் மட்டும்தான் அழிவுக்குரியது, ஆன்மா என்றைக்குமே அழிவது கிடையாது. நாம் எல்லாருமே இந்த உலகத்துல வந்தது பகவானுடைய படைப்பினால்தான். எதுக்காகனா நாம இங்க வரணும் நினைச்சிருந்துதான் நாம இங்க வந்திருக்கோம். ஆனா எப்படி நாம ஒரு ஒரு டூரிஸ்ட் போயிட்டு வரோம் இல்லைங்களா, போனாக்க அந்த இடத்துல இருக்கிறது கிடையாது. நம்ம கொஞ்ச நாள் அங்க 4-5 நாளோ 1 வீக்கோ டூர் பண்ணிட்டு மீண்டும் நம்ம சொந்த வீடு எதுவும் அதுக்கு நம்ம வந்துடுறோம். அதே மாதிரிதான் நமக்கு சொந்தமான இடம் வந்து இந்த ஸ்தலம் கிடையாது. பகவானுடைய இருப்பிடமான வைகுண்டம் தான் நம்மளுடைய இருப்பிடம். ஆனா நாம அதை மறந்துட்டு இந்த உலகத்துல வந்த பிறகு இந்த உலக வாழ்க்கையிலே நம்ம அர்ப்பணிச்சுட்டு பகவானே மறந்துட்டு நாம செய்யக்கூடிய கர்மம் என்பது தவறான வார்த்தை கிடையாது. நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே கர்மம் என்று அழைக்கப்படுகின்றது. துர்க்கர்மமா நற்கர்மமா என்பது நாம செய்யக்கூடிய செயல்கள் மேல போகிறது. நாம் நன்மையான காரியங்கள் செய்தால் அது நற்காரியங்கள், நற்கர்மங்கள் என்று பெயர். அதே வந்து நம்ம தவறான காரியங்கள் செய்தால் அது பாவ விளைவுகள் எல்லாமே நம்மளை வந்து பந்தப்படுத்தும். அதோடு வந்து பாத்தீங்கன்னாக்கா பேராசை, இந்த எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல வந்த பிறகு நமக்கு நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ், நம்மளுடைய சுபாவங்கள் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட சொரூபங்களாவே நாம வந்து மாறிடுறோம். அதை நாம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த 2 பறவைகள்ல ஒண்ணு வந்து சாப்பிடக்கூட பறவை நாம ஆத்மா ரூபம், அதே வந்து சாட்சி பறவையா உட்கார்ந்து இருக்கிறது வந்து பரமாத்மா ஸ்வரூபம் அப்படிங்கிறதையும் நம்ம பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல கண்டிப்பாக படிப்போம். சோ இப்ப வந்து இந்த 3 நிலைகள் பகவானுடைய நிலைகளை பற்றி நம்ம வந்து பார்க்க போகின்றோம். அதாவது முதல்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி நம்ம தெரிந்து கொள்வது பேசிக் எனர்ஜி லெவல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சக்தி ரூபமாக மட்டுமே தோன்றாத அருவ நிலையை மட்டுமே பகவானுடைய சுரூபம் அப்படின்ற ஒத்துக்கக்கூடிய மனப்பக்குவம். ஏன்னா நம்மளால கண்ணால பார்க்க முடியாது அனைத்துமே சக்தி ரூபம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம் இல்லையா. பகவான் சக்தி ரூபமும் அந்தரங்க சக்தியாக இருப்பதும் அவருடைய சுரூபம் தான். ஆனா ரூப வழிபாட்டிலையும் நம்ம பார்க்கறது அவருடைய ரூபம் தான். 2 நிலைகளிலுமே இருப்பவர் அவர் அப்படிங்கிறத ஞானத்தை நாம வந்து பெறணும். தட் இஸ் கால்ட் அஸ் த துவைத பிலாசபி. சோ அப்படி இருக்கும் பொழுது வெறும் தோன்றாத அருவத்தை மட்டுமே எண்ணிக்கொண்டு அவர்கள் பகவானை அந்த ரூபத்தில் மட்டுமே வழிபடுபவர்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா சத் என்னும் அந்த சொரூபம், அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னுவாங்க இங்கிலீஷ்ல, சத் என்னும் அந்த சொரூபம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பரமாத்மா ஸ்வரூபம். அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 புருஷ அவதாரங்கள், விஷ்ணு அவதாரங்கள் பாத்தீங்கன்னாக்கா அதை பத்தியும் நம்ம பின்னாடி படிப்போம். ஆனா நாம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அந்த புருஷ அவதாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா யக்னேஸ்வரன் அல்லது பாத்தீங்கன்னாக்கா ஷீரோதாக்ஷி விஷ்ணு அப்படிங்கிற அவர் தான் நம்ம ஹிருதயத்துல 4 கைகளுடைய பரமாத்மா ஸ்வரூபத்துல உக்காந்துருக்கார். அவர் என்ன பண்றார், நாம என்னென்ன செய்யறோமோ அதுக்கு எல்லாத்துக்குமே பர்மிஷன். அவர் நன்மையான ஒரு இது வழியும் அவருக்கு நம்ம காட்டுவார். ஆனா நம்ம அதையும் மீறி நம்மளுடைய ஆசை இதனால வந்து அதை ஓவர் ரூல் பண்ணி நாம வந்து நம்மளுடைய அந்த ஷார்ட்கட்ஸ்ல போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதற்கான பலன்களையும் நம்ம வந்து அனுபவிக்கின்றோம் இல்லையா. அந்த காரியங்கள்னால நற்காரியங்களோ இல்லை கெட்ட காரியங்களோ எல்லாமே நம்ம அக்கௌண்ட், எல்லாருக்குமே 2 பேலன்ஸ் உண்டு.
பேக் அக்கௌண்ட் மாதிரி. ஆனா பேக் அக்கௌண்ட் மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து 10 லட்சம் போட்டுட்டு 2 லட்சம் எடுத்தா 8 லட்சம்ன்ற மாதிரி கணக்கு கிடையாது. 10 லட்சம் புண்ணியங்கள் இருந்தாலும் 2 லட்சம் பாவங்கள் இருந்தாலும் 10 லட்சத்துக்குரிய அந்த புண்ணிய பலன்களை நாம் அனுபவிப்போம், 2 லட்சத்துக்குரிய பாவ பலன்களையும் நாம் அனுபவிப்போம். ஸோ 10 - 2 8 அந்த இது கிடையாது, அனாலஜி கிடையாது. ஸோ 2 அக்கௌண்ட்டையும் நம்ம மேனேஜ் பண்ணி இந்த உலக வாழ்வை விட்டு நாம செல்லும் பொழுது அந்த அக்கௌண்ட்ல என்ன பெண்டிங் கர்மங்கள் இருக்கு, அதோட இந்த உணர்வுகள் எல்லாமே சேர்த்து வச்சுதான் பகவான் அந்த ஆத்மாவை வந்து இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது அனுப்பி வச்சிடுறார். சோ இந்த உடல் இங்கேயே இருந்து விடுகின்றது, இங்கேயே தோன்றுகின்றது, இங்கேயே மடிகின்றது. ஆனா ஆன்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்தூலமும் சூக்ஷ்மம் 13 சாப்டர் இன்னும் நல்ல டீட்டெயிலா படிப்போம். இது எப்படிங்கிறது வந்து 24 பண்புகள், அதை பத்தி எல்லாம் நான் அப்ப சொல்லுவேன். இப்ப ஃபர்ஸ்ட் டேவே இந்த வேண்டாம். ஸோ இதோட இந்த பேசிக் இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுட்டா போறோம். ஆத்மாவுடைய அளவு என்னன்னாக்கா 10,000ல் ஒரு பங்கு. அதாவது இந்த தலைமுடியினுடைய டிப் இருக்கு இல்லையா, நுனி பகுதி, அதுல 10,000ல் ஒரு பங்கு. அதாவது கதாஉபனிஷத், அதுக்கப்புறம் ஸ்வேதேஸ்வர உபனிஷத், இதுல எல்லாம் கூட இந்த ரெஃபரன்ஸ் இருக்கு. பகவத்கீதையிலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ரெஃபரன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா நான் வந்து அப்சல்யூட் ட்ரூத் மெத்தட் சொன்னேன், பரமாத்மா ஸ்வரூபம் சொன்னேன். அது வந்து சத் சித் ரெண்டுமே. சத் என்பது உண்மை, சித் என்பது ஞானம். சோ இந்த 2 விதமான நிலைகளை பகவானை புரிந்து கொண்டால் அது பரமாத்மா நிலையை பற்றி நாம் உணர்வதாக நாம் கருத வேண்டும். மூன்றாவது பாத்தீங்கன்னாக்கா சத் சித் ஆனந்த நிலை, அது பகவான் ஸ்வரூபம். பகவான் என்றால் அனைத்து, அதாவது பேசிக் வைபவங்கள் பார்க்கிறோம் இல்லையா, அவருடைய இயல்புகள், ஹையஸ்ட் கேட்டகரிஸ் பாத்தீங்கன்னாக்கா 6 நம்ம வேதவியாசருடைய தந்தை பராசர முனி வந்து சொல்லியிருக்கார். பகவான் என்ற சொல்லுக்கு அர்த்தம் என்ன அப்படிங்கிறது வந்து அனைத்து புகழும், புகழ், அனைத்து செல்வங்கள், அனைத்து அழகு, அனைத்து துறவம், அதுக்கப்புறம் அனைத்து ஞானம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன் மோர் திங் ஐ எம் நாட் ஏபிள் டு ரீகலெக்ட். ஸோ இத்தனையும் பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்துலயுமே ஹையஸ்டா இருக்கிறது வந்து பகவான். நாம கூட பாத்தீங்கன்னாக்கா யாராவது ஒருத்தர் வந்து செல்வத்துல ஹையஸ்டா இருக்கலாம், யாராவது ஒருத்தர் வந்து கல்வியில வந்து தரத்துல ஹையஸ்டா இருக்கலாம், யாராவது ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆளுமை அட்மினிஸ்ட்ரேஷன்ல போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா புகழ் பெற்று ஒரு ஹையஸ்ட் லெவல்ல அட்டைன் ஆயிருக்கலாம். ஆனா எல்லாத்தையுமே வந்து ஒரு போல ஹையஸ்டா இருக்கிறவர் வந்து பகவான் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் மீனிங் ஆஃப் பகவான். ஸோ இப்போ வந்து இந்த மீண்டும் வந்து இவர் இதெல்லாம் சொல்லிட்டு இந்த 2.7 ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா இதுல வரக்கூடிய ஸ்லோகங்கள், இப்ப நான் இந்த சாப்டர்ல சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்லோகங்கள். இதுல நிறைய கருத்துக்கள் உண்டு, நீங்க கண்டிப்பாக படிக்க வேண்டும். கார்பண்ய தோஷோ பகத் ஸ்வபாவக பிரச்சாமி துவாம் தர்ம சம்மூட சேதக யஸ்ரேயஸ்வாஷ்யான் நிஷ்சிதம் ருஹி தன்மே சிஷ்யஸ்தே அகம் ஷாதிமாம் துவாம் பிரபன்னம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து நல்லா திட்டுறாரு. யாரு, நம்ம பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் உனக்கு எங்கிருந்து இந்த தோஷம் வந்தது, அதாவது தோஷம் மீன்ஸ் இந்த கலங்கங்கள் எல்லாம் உனக்கு எங்கிருந்து வந்தது, எதுக்கு நீ இப்படி எல்லாம் ஆலோசனை செய், நீ வந்து ஒரு ஞானமுடையவன், உனக்கு இந்த மாதிரியான ஞானமுடையவர்கள் வந்து இந்த மாதிரி யாருமே வந்து திங்க் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்றார். இந்த அல்பமான இருக்கக்கூடிய, அதாவது சிற்றறிவுடைய அந்த தோஷம் வந்து உனக்கு எங்கிருந்து வந்தது, வைஸ்லி பர்சனுக்கு அது வராது அப்படிங்கிறதையும் சொல்றார். சோ இப்ப சொல்வாரு அர்ஜுனர், நான் இப்பொழுது என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தனமான பலவீனத்தால், தோஷம் பலவீனம், என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். அதாவது அவர் எல்லாத்தையுமே, சரி நாம கூட எல்லாருக்குமே இது உண்டு, ஏதோ ஒரு சூழ்நிலையை நம்மளால பேலன்ஸ் பண்ண முடியாம, எடுத்துட்டு போக முடியாம ஒரு இக்கட்ல இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம கை கால் நடுக்கம், மனசுல படபடப்பு, ஸ்ட்ரெஸ் எல்லாமே வரக்கூடிய இயல்புகள் நமக்கு எல்லாருக்குமே உண்டு. அதே நிலையை தான் இப்பொழுது அர்ஜுனரும் உணர்கின்றார். இந்த நிலையில் எனக்கு நல்லது எது என்று கெட்டது என்று எதுவுமே எனக்கு தெரியல, சோ நிச்சயமாக நீங்கள் தான் கூற வேண்டும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 2.6 ஸ்லோகம் வரைக்குமே ஒரு நண்பனாக தான் பகவானிடம் வந்து அர்ஜுனர் வந்து பேசிட்டு இருந்தார். ஆனா இந்த 2.7 ஸ்லோகத்துல வந்து அவரையே முழுமையாக சரணடைகின்றார். சோ உன்னிடம் சரணடைந்த சீடன் நான், தஞ்சம் புகுந்துட்டேன் நான், இப்போ நீயே எனக்கு இது நல்வழி எது என்றது நீயே வந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு இதோட வந்து அவருக்கு வந்து தாழ்படுகின்றார். சோ நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன்.
இப்பொழுது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. சோ ஒரு குரு கிட்ட சிஷ்யன் வந்து எப்படி கேட்கணும் அப்படின்னாக்கா, அவருக்கு பணிவாக கடமை செய்து, அதாவது அவருக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு அதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட வந்து நம்ம வந்து ஞானத்தை பெறணும். அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனரும் ஃபுல்லாக பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய மனப்பூர்வமாக பகவானுக்கு சரணாகதி அடைந்தார். சோ தனக்கு எது நல்லது அப்படிங்கிறத வந்து பகவான் கிட்ட கேட்கின்றார். சோ நான் அந்த 3 அனாலஜி சொன்னேன் இல்லைங்களா? சோ அந்த 3, அதாவது ஒண்ணு வந்து அப்சல்யூட் ட்ரூத், சத். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதாவது பிரம்மம் அப்படிங்கிறது தான் அப்சல்யூட் ட்ரூத். தோன்றாத அருவத்தை மட்டுமே வணங்குபவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது பிரம்மத்தை குறிக்கின்றது. ஃபர்ஸ்ட் நிலை. எப்படி சூரிய ஒளி வந்து இந்த உலகம் முழுவதுமே பிரகாசப்படுத்துகின்றதோ அதே அந்த நிலையை வந்து பிரம்ம நிலை. நம்மளால அது வந்து எந்த ஒரு ஷேப் ஸ்ட்ரக்சர் எடுத்துட்டு வர முடியாது இல்லைங்களா? அதே மாதிரிதான். ரெண்டாவது, சூரியனே நீங்க உத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வட்டத்தை உங்களால பார்க்க முடியும் இல்லையா? அது வந்து பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா நிலைக்கு ஒப்பிட்டு இருக்கின்றார். செகண்ட் ஸ்லோகத்துல இதை நீங்க டீட்டெயிலா படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேர்ட் ஸ்லோகம் வந்து தேர்ட் இது நிலை பாத்தீங்கன்னாக்கா அந்த சூரிய கிரகத்துக்குள்ளேயே செல்வது. அது வந்து ஒரு ஆன்மா பாத்தீங்கன்னாக்கா அந்த சமாதி நிலையை அடையும் பொழுது, அந்த உன்னத நிலையை அடையும் போது பகவானோட பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய சம்பந்தத்தை, அவர்கள் யோகத்தை வந்து ஏற்படுது. யோகம் என்பது கனெக்டிவிட்டி, லிங்க். அதாவது ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் தொடர்பை கொடுப்பது யோகம். சோ அந்த யோக நிலையில வந்து பகவானோட வந்து சம்பந்தப்படுத்துதல். சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் நிலை என்று சொல்லப்படுகின்றது. சோ எப்படி நம்மளால வந்து இந்த தூரமா ஒரு பொருளை வந்து ஒரு நம்ம கண்ணுக்கு எவ்வளவு தூரத்துக்கு தெரியறதோ சோ அந்த அக்கறைக்கு போகும்பொழுது அங்க ஒரு மரத்தை காண முடியும். அதே மாதிரி அந்த மரத்துல ஒரு புறவை உட்கார்ந்து இருக்குது என்று அது கிட்ட போன பிறகுதான் நமக்கு தெரியும். அதே மாதிரிதான் ஒருவருடைய பக்தி நிலையும் அதே மாதிரிதான். இனிஷியல் ஃபேஸ்ல பாத்தீங்கன்னாக்கா கம்மியா இருக்கும். போக போக அந்த பக்தி இதுல வந்து நம்ம முன்னேறிட்டு போகும் பொழுது இன்னும் கிட்டையா நம்ம வந்து பகவானுடைய அந்த ரூபத்தையும் நம்மளால வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். இதுதான் நம்ம வந்து பார்க்கின்றது. சோ இந்த சூரிய வெளிச்சம், சூரிய வட்டம், பகவான். சோ இதுதான் வந்து அனாலஜி. சோ இப்ப வந்து பதில், இரக்கத்துக்கான பதில் சொல்கின்றார். 2.11 இருந்து 2.30 ஸ்லோகம் வரைக்கும் கவர் ஆயிருக்கு. தேஹினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேகேந்திர பிராப்தி தீரஸ் தத்ரனா முஹ்யதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேகத்தை உடையவனுடைய உடல், இந்த உடல் பாத்தீங்கன்னாக்கா சிறு வயது நம்ம குழந்தை பிறக்கின்றது. 6 விதமான மாற்றங்கள் ஒவ்வொரு உயிர் வாழிக்குமே உண்டு இல்லையா? நாம பிறக்கும் பொழுதே 4 குறைகளோட பிறந்தவர்கள் தான். அது என்னன்னாக்கா நமக்கு பிறப்பு. இந்த உலகத்துல நாம வந்து கண்டிப்பாக பிறக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா நாம அதை விருப்பப்பட்டு இந்த உலகத்துக்கு வருகின்றோம். சோ பிறப்பு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து வயோதிகம், அதுக்கப்புறம் வந்து வியாதி, அதுக்கப்புறம் இறப்பு. இது 4மே நமக்கு குறைகள் தான். இந்த 4 குறைகளை வந்து நாம வெல்லணும் எப்பொழுதுமே. மோட்சத்துக்கு போகி பகவானுக்கு மட்டுமே கைங்கரியம் பண்ணணும்ன்ற அந்த நிலைக்கு நாம வந்து நம்ம மனதை வந்து பக்குவ நிலைக்கு எடுத்துட்டு போகணும். சோ அதே மாதிரி இந்த உடல் 6 மாற்றங்களை ஏற்படுத்துகின்றது. பிறக்கின்றது, பிறக்கும் பொழுது அதுக்கப்புறம் வளர்கின்றோம். வளர்ந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா யவ்வனம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த யூத் ஏஜ் வரோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து மிடில் ஏஜ்க்கு வந்து அதுக்கப்புறம் நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய பை ப்ராடக்ட்ஸ்னா நம்ம பிள்ளைகள், நமக்கு வந்து வயோதிகம், அதுக்கப்புறம் வந்து இறப்பு. சோ இத்தனை மாற்றங்களையும் நம்ம இந்த உடல் மீண்டும் உடல் வந்து மண்ணுக்கே செல்கின்றது ஆக்சுவலி. சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த தேகத்தை உடையவனுடைய உடல் பாத்தீங்கன்னாக்கா சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மாவும் பாத்தீங்கன்னாக்கா மரணத்தின் பொழுது வேறொரு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. ஆனா அது உடனே பெறாது. ஏன்னா நம்ம செய்த கர்மங்கள் அதனுடைய விலை, அதாவது குவான்டிட்டி. சோ அதாவது புண்ணியங்கள் நிறைய பண்ணியிருந்தா நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா சொர்க்கத்துக்கு போய் சில காலம் இருக்க வேண்டி இருக்கும். அதே மாதிரி பாவங்கள் நிறைய பண்ணியிருந்தா அதே மாதிரி நரகத்திலையும் நாம கொஞ்ச காலம் இருக்க வேண்டியிருக்கும். இல்லை பகவானையே நம்ம சேவிச்சுட்டு இருந்தா மோட்சகதி அடைந்து பகவானிடம் இருக்கக்கூடிய வைகுண்டத்துக்கு நாம செல்வோம். சோ நாம என்ன பண்ணிருக்கோமோ அதனுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் வச்சுதான் நாம வந்து நெக்ஸ்ட் நம்ம எங்க பிறப்போம், எப்பொழுது பிறப்போம், எந்த உடலை நாம தரிப்போம் அப்படிங்கிறது வந்து நம்ம நிர்ணயிக்கப்படுகின்றது. இந்த உலகத்திலே பாத்தீங்கன்னாக்கா 84 லட்சம் விதமான உயிர் வாழிகள் உண்டு. புழு, பூச்சி எல்லாமே
அனிமல்ஸ் எல்லாமே கலந்து பார்த்தீங்கன்னாக்கா 84. இதுல ஹையஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனித வாழ்க்கை தான். வேற எந்த ஜீவராசிக்குமே வந்து மோட்சகதி அடையக்கூடிய மார்க்கம் கிடையாது. ஒன்லி மனிதனுக்கு மட்டுமே உண்டு. அதனால்தான் பாவ புண்ணிய கணக்கு நமக்கு மட்டும்தான் உண்டு. விலங்கினத்துக்கோ எதுக்குமே கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாருமே அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை மட்டும்தான், அதாவது பாத்தீங்கன்னா அவங்களுடைய தர்மத்தை மட்டும்தான் அவர்கள் செய்கின்றார்கள். சோ இப்ப வந்து விலங்கு பாத்தீங்கன்னாக்கா அதுலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சைவம் அசைவம் என்ற 2 வகை நமக்கு தெரியும் இல்லைங்க. ஹெர்பிவோரஸ் கார்னிவோரஸ் அப்படிங்கறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். சோ இது எப்பவுமே மாத்தி கீத்தி சாப்பிடுறத நம்ம என்னைக்குமே பார்த்திருக்க மாட்டோம். சோ எல்லாமே இயற்கையை ஒற்றின இந்த இதுலதான் அது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஆனா நாம தான் இயற்கையை வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பார்ட் ஃப்ரம் நேச்சர் ஒன்லி வி ஆர் மூவிங் ஆல்வேஸ். அதனாலதான் நமக்கு வந்து பாவங்கள் எல்லாமே உண்டு. நமக்கு வந்து அறிவு என்ற அந்த இன்டெலிஜென்ஸ் என்ற எக்ஸ்ட்ரா ஒன்னு வந்து பகவான் நமக்கு கொடுத்திருக்கார். அதை வந்து நம்ம ப்ராப்பர் டைரக்ஷன்ல யூஸ் பண்ணணும். சோ அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு திரும்பி வரக்கூடிய வாழ்க்கை. ஆனா விலங்குகளுக்கு எல்லாமே அந்த பாவ புண்ணியம் அக்கௌண்ட் கிடையாது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ மரணத்தின் போது வேறொரு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. அது எப்பொழுது பெறும் என்பது பகவானுடைய அந்த அக்கௌண்ட் பேலன்ஸ் வச்சுதான் நம்மளால வந்து சொல்ல முடியும். ஆனா கண்டிப்பாக நம்ம வேற ஒரு இதுக்கு போகின்றோம். 3 குணங்கள் இருக்கின்றது. ஒன்று சத்வகுணம், 2வது ரஜோகுணம், 3வது தமஸ் குணம். சத்வகுணம் இருந்தா அட்லீஸ்ட் நம்ம மீண்டும் கன்ஃபார்மா இந்த உலகத்துல பிறப்போம். ஒரு யோகியாகவோ ஒரு ஞானியாகவோ, அதாவது முன்னேறி படிப்படியாக சுத்த சத்துவ நிலைக்கு போய் மோட்சகதி அடையறதுக்கான மார்க்கம் உண்டு. அதே ரஜோகுணம் இருந்தாலும் மீண்டும் இந்த உலகத்திற்கு பிறப்போம், மனிதனாகவே பிறப்போம். தமஸ் குணம் இருக்கிறவங்க கண்டிப்பாக விலங்கு இனத்துலதான் பிறப்பாங்க. சோ அதனால வந்து இந்த பிறவி நமக்கு மனிதன் வந்தா அடுத்த பிறவி கண்டிப்பாக நமக்கு மனித பிறவி என்ற அந்த உத்தரவாதம் எல்லாம் எதுவுமே கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ எந்த உடல் நமக்கு கிடைக்கும்ன்றது நாம செய்த கர்மங்கள், நம்மளுடைய பெண்டிங் மனசுல என்ன ஆசைகள் உணர்வுகள் இருந்ததோ அதுக்கு ஏற்றாற் போலதான் நெக்ஸ்ட் ஜென்மமே நமக்கு உண்டு. நிதான புத்தி உடையவர், அதுதான் சொன்னது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்திர புத்தி உடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பது கிடையாது. ஏன்னா இது புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம். இது கண்டிப்பாக ஒரு சைக்கிள் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆத்மா என்னைக்குமே அழிவு கிடையாது, உடலுக்கு மட்டும்தான் அழிவு. சோ இந்த உடல் பழைய உடலை விடுத்து புதிய ஒரு உடலை வந்து ஆத்மா ஏற்கின்றது. சோ அந்த உடலுக்கு போன பிறகு பாத்தீங்கன்னாக்கா நன்னிலை அடையக்கூடிய மார்க்கத்தையும் அது அடைகின்றது. சோ இந்த உடலை விட்டு இன்னொரு உடலை ஏற்கும் அந்த டியூரேஷன்ல வந்து ஆத்மா என்னைக்குமே வந்து நன்னிலை அடைவது கிடையாது. அதுதான் உடலினுடைய மகத்துவம். எதுக்கு அப்ப உடலுக்கு மகத்துவமே இல்லையானாக்கா இந்த உடல்ல வந்து இந்த ஆத்மா தங்கினா மட்டுமே அதனுடைய நல்வழி பாதையில போறதுக்கான வழியும் நமக்கு கிடைக்கும். இந்த இடைப்பட்ட காலத்துல ஆன்மாவில வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் 23 ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவக நசைனம் கிளேத் எந்த் யாபோ நசோஷ்யதி மாருதக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நான் ஆல்ரெடி இந்த அனாலஜி சொல்லிட்டேன். நம்ம உடலை ஒரு மரத்திற்கு ஒப்பிட்டு அந்த மரத்துல இரு பறவைகள் பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாவும் பரமாத்மாவாக நம்ம ஒப்பிடப்பட்டிருக்கின்றோம். அதாவது பழத்தை உண்ணக்கூடியவர்கள் நாம தான். அதாவது நமக்கு தான் நிறைய குவாலிட்டிஸ் இல்லைங்களா. சில பழம் வந்து புளிக்கும், சில பழம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கசக்கும், சிலது பாத்தீங்கன்னாக்கா இனிக்கும். அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சிலது பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷத்தை கொடுக்கும், சிலது துக்கத்தை கொடுக்கும். இது எல்லாமே கலந்ததுதான் இந்த மனித வாழ்க்கை அப்படிங்கிறது அறிகுறி. ஆனா பகவான் பக்கத்திலேயே உட்கார்ந்து நாம என்ன அதுக்கெல்லாம் எப்படி வந்து அதை ரெஸ்பாண்ட் பண்றோன்றத வந்து பார்த்துட்டு இருப்பார். அதனுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறதையும் வந்து நம்ம அக்கௌண்ட் புக்ல எழுதுவார். சோ அதுதான் நமக்கு வந்து புண்ணிய பலன் பாவ பலனா நமக்கு வந்து அந்த அக்கௌண்ட் பேலன்ஸ் வர்றது. சோ ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாது. சோ அதாவது 5 விதமான வாயுக்கள்ல மிதந்துட்டு இருக்கு. நாம கூட பாத்தீங்கன்னாக்கா அப்பானா பிராணா அதுக்கப்புறம் வயானா சுதானா அண்ட் இந்த 5 விதமான வாயுக்கள்ல தான் இந்த உடல்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த உடல் ஒரு பாட்டுல தலைவரி இருக்கிறது ஒரு வாயு, அதுக்கப்புறம் இந்த உடல்ல இருந்து இடுப்பு வரைக்கும் ஒரு வாயு, கீழே இது இந்த உடல் முழுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சுத்தின் இருக்கிறது ஒரு வாயு, சுவாசத்துல வந்து பிராணா. சோ இந்த 5 விதமான வாயுக்கள்ல இந்த ஹிருதயத்துல பாத்தீங்கன்னாக்கா ஆன்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா மிதந்துட்டு இருக்கு.
ஸோ அப்படி இருக்க பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆன்மாவை வந்து நாம எதுவுமே செய்யவே முடியாது. அவன் வந்து படைக்கப்பட்டது பகவானால். அவன் எப்படி நித்தியமானவனற்றிலிருந்து வருபவன் அனைத்துமே நித்தியமானது, முழுமையானவற்றிலிருந்து வருவது அனைத்துமே முழுமையானது அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இஸ் த அப்சல்யூட், இஸ் த கம்ப்ளீட் ஹோல். அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா நாமளும் பாத்தீங்கன்னாக்கா அவரிடத்துல வந்து நாமளும் முழுமையானவர்கள் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாது, நெருப்பாலும் எரிக்கப்பட முடியாது, நீராலும் நனைக்கப்பட முடியாது, காற்றாலும் உலர்த்தப்பட முடியாது. சோ அந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்தது. இந்த உடல் முழுவதுமே பரவி இருக்கின்றது. அத்தனூண்டு சயின்ஸ் ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல் முழுவதுமே பரவி இருக்கின்றது. ஸோ ஆத்மா இருக்குது அப்படிங்கறது ஐடென்டிபிகேஷன் நமக்கு எப்படி தெரியறதுனாக்கா இந்த கான்சியஸ்னஸ் உணர்வு வச்சுதான் நாம வந்து தெரிஞ்சுக்கொள்கிறோம். சோ உணர்வு இல்லை என்றால் ஆத்மாவும் இந்த உடலை விட்டு சென்று விட்டது என்று அர்த்தம் ஆக்சுவலி. சோ ரெண்டாவதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்பமின்மைக்கு அவாஷ்ய வாதாம்ச பகுன் வஷ்யந்தி தவாஹிதஹ நந்தஸ்த தவ சாமர்த்தியம் ததோ துக்கதரம் நுகிதம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து நீ வந்து கருணையால போயிட்டு நீ வந்து போர் புரிய மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே திறந்து போயிட்டு அவங்க முன்னாடி ஆயுதமின்றி அவர்களால் நான் அழிக்கப்படுவதே மேல் அப்படின்னு நீ சொன்ன நீ ஃபர்ஸ்ட் இதுல. ஸோ ஆனா நீ அப்படி போய் நின்னா கூட உன்னை வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே ஏளனம் தான் செய்வாங்க, பயத்தினாலதான் நீ வந்து போரை விட்டு போற அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க, அததான் உன்னை நிந்திப்பாங்கன்றதுதான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்றார். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பார்கள். யாராவது வந்து போர் இதுல போயிட்டு போர் புரிய மாட்டேன், எனக்கு வந்து இவர்கள் எல்லாம் அழிப்பதற்கு வந்து வந்து மனசளவுல எனக்கு சக்தி கிடையாதுன்னு சொன்னா யாராவது ஒத்துப்பாங்களா? கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டார்கள். சோ நீ பயந்துட்டு தான் இதை சொல்றேன்னு தான் நினைப்பாங்க. அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேற என்ன இருக்க முடியும்? அதாவது பாத்தீங்கன்னாக்கா நல்ல கௌரவமாக வாழ்ந்தவர்களுக்கு இதை விட ஒரு பெரிய அவமானம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு இதையும் வந்து பகவான் வந்து இங்க சொல்றார் ஆக்சுவலி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ஹதோ வா பிராப்ஷ்யசி ஸ்வர்க்கம் ஜித்வாயா போக்ஷே மஹீமம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிஷ்யச. அதாவது பாத்தீங்கன்னா போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம். சோ ஸ்வர்க்கத்துல போனாலும் நீ சந்தோஷமா தான் இருக்க போற, வெற்றி பெற்றால் இவ்வுலகனை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. ரெண்டுமே உனக்கு நன்மைதான், இதுல எது இன்பம் இல்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்டே எதுவுமே கிடையாது அப்படின்ற ஒரு அந்த கொஸ்டினுக்கு வந்து இவர் வந்து ஆன்சர் கொடுக்கின்றார். இங்க வந்து நீ கர்மயோகியாக மாறணும், அதுதான் அவர் சொல்றதே பகவான். கர்மயோகி என்றால் எந்த ஒரு பலன்களையுமே அவர்கள் வந்து எதிர்பார்க்க மாட்டார்கள். சோ மதம் என்பது ரிலிஜன். வாட் இஸ் ரிலிஜன்? ரிலிஜன் மீன்ஸ் தர்மம். தர்மம் என்றால் என்ன? தர்மம் என்றால் நமக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை செய்வதுதான் தர்மம். சோ பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் என்றால் என்ன? வேதங்கள் பிரகாரமே பாத்தீங்கன்னாக்கா வர்ணாசிரமத்துல பிரகாரம் 4 விதமான ஜாப் அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேலைகள் பிரிக்கப்பட்டிருக்கின்றது, பகவான் கொடுத்தது. நாட் பேஸ்ட் ஆன் த பர்த். சோ அதாவது பிராமணர், சத்திரியர், வைஷ்யர் அண்ட் சூத்ராஷ். ஸோ இந்த 4 விதமான பிரிவுகள் வந்து சமுதாய பிரிவை வந்து கொடுத்தவர் பகவான். இது ஒன்லி பேஸ்ட் ஆன் த ஆக்குபேஷன். இன்னைக்கு நாம மல்டிபிள் ரோல்ஸ் பண்றோம். சில இடங்கள்ல சூத்ரர்களாக இருக்கின்றோம், சில இடங்கள்ல பிராமணர்களாக இருக்கின்றோம், சில இடங்கள்ல வைசியர்களாக இருக்கின்றோம், சில இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா சத்திரியர்களாக இருக்கின்றோம். மல்டி டாஸ்கிங் நாம் எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. ஆனா முற்காலத்துல பாத்தீங்கன்னாக்கா பிராமணர்கள் வேலை மட்டும் தான் செய்வாங்க, சத்திரியர்கள் சத்திரிய வேலை மட்டும் தான் செய்வாங்க, வைசியர்கள் வைசிய வேலை மட்டும் தான் செய்வாங்க, சூத்ரர்கள் சூத்ர வேலை மட்டும் தான் செய்வாங்க. சோ பிராமணர்கள் வந்து அடுத்தவர்களுக்கு போதிக்கக்கூடிய நிலையில இருப்பாங்க. அது ஒண்ணு பிராமணர்ஸ். அதாவது கட்டி ஆள்பவர், ஆளுமையில் இருப்பவர்கள் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன், அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்திரியர்கள். சோ சேஃப் செக்யூர், அதாவது ஒரு நாட்டை காப்பாற்றக்கூடிய தன்மை. பிசினஸ் எல்லாம் பண்றவங்க எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வைசியர்கள். இப்ப வந்து ஒரு விவசாயி நிலத்துல வந்து விளைச்சல் எடுத்துட்டு போயிட்டு சந்தையில எடுத்துட்டு போயிட்டு வித்துட்டு வருவார். சோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் கால்ட் அஸ் வைசிய. இது கடைநிலையோர், அதாவது உழைப்போர்கள், அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா தொண்டு புரிவது, இவர்களுக்கு எல்லாம் தொண்டு புரிவதே அவர்களுடைய இது. இது வந்து இதுதான் வந்து சமுதாய பிரிவா வந்து பிரிச்சிருந்தார். ஆனா இப்ப நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா மல்டிபிள் ரோல்ஸ் பண்றோம் வீட்டுல.
நாம சூத்திரர்களாகவும் வேலை செய்கின்றோம், சத்திரியர்களாகவும் வேலை செய்கின்றோம். ஆபீஸ்ல போனா அட்மினிஸ்ட்ரேஷன்ல சத்திரியர்களாக வேலை செய்கின்றோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிசினஸ் பண்றோம்னா அங்கே வந்து வைசியனாக வேலை செய்கின்றோம். வீட்டுல வந்தா நம்ம வீட்டுல வேலை செய்யறோம், அங்கே வந்து சூத்திரர்களாக நம்ம வேலை செய்கின்றோம். ஒருத்தருக்கு சொல்லி கொடுக்கும் பொழுது, ஒரு நம் குழந்தைக்கே நம்ம சொல்லி கொடுக்கும் பொழுது நாம அந்த பிராமணர் அந்த ரோலும் நம்ம செய்யறோம். இந்த மல்டி டாஸ்கிங் இப்ப நமக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லயுமே நடக்கக்கூடிய ஒன்றுதான். அதுதான் வந்து இங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. சோ இங்க வந்து நீ எழுந்து போர் புரி. பகவான் வந்து நீ வந்து எல்லாத்தையும் திறந்துட்டு போய் வந்து உட்காந்துரு சன்னியாசி ஆகணும் எங்கேயுமே அவர் சப்போர்ட் பண்ணவே இல்லை. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் அதற்கான பாவங்கள் ஏதாவது இருந்தாக்கா அதனுடைய விளைவுகள் வந்து பாவங்களாக இருந்தா அது எல்லாமே நம்மளுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ்க்கு தான் வந்து சேரும். அதனாலதான் நம்ம கடமைகள் இருந்து நம்ம என்னைக்குமே தவறக்கூடாது. அதுதான் திரும்பி திரும்பி ஒவ்வொரு அத்தியாயத்திலுமே பாத்தீங்கன்னாக்கா எழுந்து போர் புரிவாயாகன்னு தான் அர்ஜுனருக்கு எப்பொழுதுமே பகவான் சொல்வார். அந்த போன ஸ்லோகத்தினுடைய இது பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் தான் இது ஆக்சுவலி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இந்த பதில் 3, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாவ செயல், அதுக்கான விளக்கத்தை கொடுக்கின்றார். நேஹாவி கிரம நாசோஸ்தி பிரத்யாவியோ ந வித்யதே ஸ்வல்பம் அபியஸ்ய தர்மஸ்ய திராயத்தே மகதோ பயாத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்வல்பம் அபியஸ்ய தர்மஸ்ய, அபியாசம் என்றால் அதாவது பிராக்டிஸ் ஆர் கொஞ்சம் முயற்சி, ஸ்வல்பம் கொஞ்சமாக, தர்மம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க ஹனுமன் பாத்தீங்கன்னாக்கா லங்கையை எரித்தது நமக்கு தெரியும். சீதா பிராட்டியை வந்து ராவணன் எடுத்துட்டு போயிட்டு அசோகவனத்துல வச்சு தூது போகும் பொழுது அவருடைய அந்த இது தொகைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க தீ வச்சிட்டதுனால அவர் லங்கையே வந்து பசம் பண்ணார் அப்போ. சோ ஆனா அது பகவானுடைய கைங்கரியமக்காக செஞ்சதுனால அதனால வந்து பின்னாடி வரக்கூடிய பேர் அழிவிலிருந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஹெல்ப் ஆச்சு. அதே மாதிரிதான் நாம எந்த ஒரு அதாவது நற்காரியங்கள் செய்யறதோ, அதாவது பக்தி காரியங்கள் செய்யறது பாத்தீங்கன்னாக்கா அது நமக்கு பின்னாடி வரக்கூடிய பேர் ஆபத்துல இருந்து நம்மள ரொம்ப ரட்சிக்கும். அதனால்தான் பக்தி பாதை என்னைக்குமே பாத்தீங்கன்னாக்கா தொடக்கம் உண்டு, முடிவு வந்து பகவானிடத்தில் போக வரைக்குமே இருக்கும். நாம இந்த ஜென்மத்துல நம்ம எந்த அளவுக்கு புண்ணிய காரியங்கள் பண்ணியிருக்கோமோ, பகவானுடைய கைங்கரியங்கள் பண்ணியிருக்கோமோ, அடுத்த ஜென்மம் என்று இருந்தால் நாம எங்க விட்டோமோ அங்கிருந்துதான் நம்மளுடைய தொடர்ச்சி வரும். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா அதே இந்த பௌதிக உலகத்துல நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலுமே அது தொடக்கமும் முடிவும் நாம இந்த உலகத்துல இருக்கும் பொழுதே முடிந்துவிடும். சோ நாம ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம்னு நினைச்சுக்கோங்களேன். ஸோ சம்படி ஹஸ் ஸ்டார்டட், ஆனா அந்த வீடு கட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒருத்தர் காலம் ஆயிட்டாருனாக்கா மீண்டும் அவர் பிறவி எடுத்து அதே வீட்டை அவர் தொடர்ந்து கட்டுவார் என்பது ஏதாவது கேரண்டி இருக்கா? நோ கேரண்டி. சோ அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆனா நம்ம முற்பிறவி செய்த கர்மங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா புண்ணிய பலங்கள் பாவ பலங்கள் அனைத்துமே அந்த ஆத்மாவோட இருக்கும் பொழுது அடுத்த பிறவில நாம் எந்த அளவுக்கு பகவானுடைய கைங்கரியம் செய்தோமோ, எங்க நிறுத்தியிருந்தோமோ அந்த கைங்கரியம் வந்து அங்கிருந்தே தொடரும். இது ஒண்ணு மட்டுமே நம்ம என்னைக்குமே ஞாபகம் வச்சுக்கணும். இம்முயற்சியில் குறைவோ இழப்போ கிடையாது. நாம பக்தி தொண்டுல போகும் பொழுது எந்தவித குறையும் நமக்கு கிடையாது, இழப்புமே கிடையாது. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்தும் ஒருவனை காக்கும். எப்பொழுதுமே இந்த டிவோஷனல் சர்வீஸ்ல போறவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா மன தைரியம் வந்து கண்டிப்பாக எதை பார்த்துமே அவங்க பயப்பட மாட்டாங்க. தட் ஃபியரை வந்து எப்பவுமே இந்த ஆங்ஸைட்டி, ஃபியர் இது எல்லாத்தையுமே நம்ம வெல்லணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் இருக்குதுனாலே கண்டிப்பாக நாம இன்னும் பக்தியில வந்து இன்னும் முன்னேறதுக்கு நிறைய தூரம் இருக்குன்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பக்தி பாதையில நம்ம வந்து இன்னும் அந்த ரியலைசேஷன் செல்ஃப் ரியலைசேஷன், ஆத்ம ரியலைசேஷன், பக்தின்னா என்ன செய்யணும், இது எல்லாமே வந்து புரிந்து கொள்ளக்கூடிய அந்த மார்க்கத்துல இன்னும் நம்ம முன்னேறி செல்லணும், இன்னும் நிறைய தூரம் இருக்கு அப்படிங்கறது வந்து நம்ம புரிந்து கொள்ள வேணும். இந்த ஸ்லோகம் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்லோகத்தை கண்டிப்பா எங்கேயாவது எழுதி வச்சுக்கோங்க வீட்டுல. பதில் 4வது பதில் என்ன அவர் சொன்னது, குடும்ப பாரம்பரியம் போயிடும்னு சொல்றாரு இல்லையா, அது கர்மண்யே வாதிகாரஸ்தே மா பலேஷு கதாசனஹ மா கர்ம பல ஹேதுர் போர்மோதே சங்கோ சத்த கர்மணி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. சோ இந்த உலகத்துல வந்து நாம பிறந்த பிறகு எந்த செயல் செய்தாலுமே, எந்த கர்மத்தை செய்தாலுமே அது நம்ம கடமையா இருந்தா அது செய்யறதுக்கு மட்டும்தான் நமக்கு அதிகாரமே. அதனுடைய பலன்களை நாம என்னைக்குமே எடுத்துக்க முடியாது. We don't have any authority.
டு ஆஸ்க். இன்னைக்கு நான் ஒரு வேலை செய்யறேன், அதனுடைய அவுட்கம் எனக்கு வந்து ஆகணும்னு உட்கார்ந்து இருக்கும் பாருங்க, தட் இஸ் அவர். 10 ரூபா போட்டா 20 ரூபாய் வரணும், இது என்னுடைய உழைப்பு, இது என்னோடது அப்படின்ட்டு, எல்லாமே என்னது அப்படின்னு. ஆனா நீ எதை எடுத்தாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது. அது அது அந்த கான்செப்டை நம்ம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்துமே பகவானுடையது அப்படிங்கிற அந்த ஞானத்தை நாம தெரிஞ்சுக்கணும். இடையில வந்த நாம வந்து அதை யூஸ் பண்ணிட்டு விட்டுட்டு தான் போக போறோம். எதுவுமே வந்து வி ஆர் ஒன்லி எ பேசேஜ் இல்லைங்களா? கம்யூனிகேஷன் பாத் மாதிரி தான் நம்ம எல்லாமே நம்ம. ஸோ முதலும் முடிவும் அவர். அதாவது சோர்ஸும் அவர் தான், டெஸ்டினேஷனும் அவர் தான். அதாவது யாரு, அதாவது ரிசீவர் இஸ் ஆல்சோ ஹி. எண்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் தான். ஆனா நம்ம நடுவுல வந்தவங்க. வில் கம் அண்ட் வில் லீவ், அவ்வளவுதான். இது எல்லாமே ஒரு மாயை அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் என்பது 100% கிடையவே கிடையாது. இந்த ஞானத்தை நாம வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் நாம் எந்த காரியம் செய்தாலுமே பகவானே இது உண்மையில பாரம் போட்டு செய்யறேன், அவ்வளவுதான். சோ இதனுடைய பலன் வந்து உனக்கு, உன் கையில், நான் என்னுடைய கடமை மட்டுமே செய்கின்றேன் அப்படிங்கிற அந்த ஞானத்தை நாம எடுத்துட்டு போகணும். அப்படி நீங்க அந்த ஞானத்தை எடுத்துட்டு போகும்போது ஆப்வியஸ்லி நீ வில் என்டர் இன்டு த டிட்டாச்மெண்ட். அதாவது பலன்கள் மேல நமக்கு பற்றற்ற தன்மைக்கு நாம கண்டிப்பாக தள்ளப்படுவோம். அதுதான் பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் நமக்கு. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. ஏன்னா இங்க வந்து குடும்ப பாரம்பரியம் கெட்டு போறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பேசுறாரு இல்லையா? சோ நீ வந்து இங்க வந்து எல்லாரையுமே வந்து போர்ல கொன்றா அதனுடைய பாவங்கள் எல்லாம் என்னை வந்து சேரும்ட்டு நீ சொல்றல்ல, அதெல்லாமே உனக்கு வரவே வராது. இங்கே வந்து நீ கடமை செய்ய போகின்றாய். போர் வீரன் என்னும் கடமை செய்யும் பொழுது உனக்கு பாவங்கள் கண்டிப்பாக வராது. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. ஏன்னா அவர் வந்து சன்னியாசிய போறன்னு சொல்லுவார். கடமையை செய்யாமல் இவர் அதர்மத்தை ஒழிக்காமல் தர்மத்தை நிலைநிறுத்தாமல் போய் சன்னியாசிய காட்டுல உட்கார்ந்துட்டாக்கா கண்டிப்பாக அதர்மத்தினுடைய விளைவால் வரக்கூடிய பாவங்கள் அனைத்துமே வந்து அர்ஜுனத்தை தான் சேரும். அதனாலதான் நம்ம கடமைகளை, நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம் என்னைக்குமே துறக்க கூடாது. திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், நம்ம என்னைக்குமே புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா 5th இன்டிசிஷன், ஸ்திரமான புத்தி. எப்படி அர்ஜுனனுக்கு வந்து அந்த பறவையினுடைய கண் தெரிஞ்சு அந்த போக்கஸ்டா பண்ணாரோ அதே மாதிரிதான் நம்ம மனசும் வந்து ஒரு ஸ்திரமான புத்தியில வந்து நம்ம எடுத்துட்டு போகணும். இரட்டை நிலை எப்பவுமே நமக்கு இருக்கக்கூடாது, டியூவாலிட்டிஸ். அதாவது விவசாயாத்மிகா புத்திஹீர் ஏகேக குரு நந்தனா பகுஷாக ஹனந்தியாஷ சபுத்தியோ அவசியாஸ்மியான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவ்வழியில் உள்ளோர், அதாவது ஸ்திரமான புத்தி உடைய அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பார்கள். இவர்களது லட்சியம் ஒன்றே. குரு வம்சத்தின், அதாவது குரு நந்தனான்றது அர்ஜுனரை குறிக்கின்றது. உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. ஏன்னா ஸ்பெகுலேஷன், இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்ட்டு ஒரு மரத்துக்கு எப்படி பல கிளைகள் இருக்கின்றதோ அதே மாதிரி அவருடைய எண்ண ஓட்டங்களும் இருக்கும். ஆனா ஸ்திரமான புத்தியுடையவருக்கு ஒரே ஒரு மெயின் பிரான்ச் மாதிரி தான். ஸோ அவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து ஒரே மாதிரி இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா அப்படிப்பட்டவர்களுடைய அறிகுறிகளை பற்றி நம்ம 54ல இருந்து 72 ஸ்லோகம் வரைக்கும் பார்க்கிறோம். ஸோ அவர்களுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும்? உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றார்கள் அவர்கள். அதாவது இந்த 5 புலன்களை திருப்திப்படுத்துது மனசு, அதுக்கேத்த மாதிரி நம்மளுடைய அறிவு, இந்த ஷட்டில் பாடின்னு சொல்றோம், இந்த சூக்ஷ்ம உடல், அது என்னென்ன நினைக்கிறதோ அது எல்லாமே ஆக்ஷனுக்கு கொண்டு வர மாட்டாங்க, எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுவாங்க. பேச்சு, அவர்கள் பேசும் பேச்சு பாத்தீங்கன்னாக்கா இன்பம் துன்பம் பயம் கோபம் இவற்றின் பாதிப்பு அதுல இருக்கவே இருக்காது. இன்பம் விழுந்ததுனால வந்து ரொம்ப சந்தோஷமா ஒரு எக்ஸ்பிரஷனோ, இல்லை துன்பம் இருப்பதால் ரொம்ப துவண்டு போய் படுத்துறதோ, பயம் என்ற இதுவுமே இருக்காது, கோபம் என்பதும் இருக்காது. ஸோ அவர்களுடைய பேச்சுல வந்து இந்த 4மே நமக்கு வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்வோம். ஸோ இந்த 4 நிலைகளுக்கும் அப்பாற்பட்ட பேச்சு, அவங்களுடைய வாக்குவாதம் எதுவா இருந்தாலுமே அவங்க கான்வர்சேஷன் எல்லாமே அப்படி இருக்கும். எப்படி இருப்பான்? ஆமை தன் ஓட்டுக்குள் உடலை எப்படி சுருக்கு கொள்வதை போல அந்த புலன்களின் செயல்கள் அனைத்தையுமே கட்டுப்படுத்தக்கூடிய மனதை கொண்டவர்கள் அவர்கள். எப்படி நடந்து கொள்கின்றான்? ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. அதாவது எப்பவுமே ஆசைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனசுல என்னத்தை நினைக்கிறோமோ அதை தான் ஆசையா நம்ம கொண்டு வந்து வைக்கிறோம். சோ இந்த பௌதீக உலகத்து செயல்கள் மேல நம்ம கண்டிப்பாக பற்றுதல் கொள்ளவே கூடாது. சோ அப்படிப்பட்ட ஆசைகளை வந்து அவர்கள் விடுபட்ட தன்மையில இருப்பாங்க. ஒன்லி ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டட் ஆக்டிவிட்டிஸ்ல தான் அவங்களுடைய ஆசைகள் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானு வாச்ச,
பிராஜஹாதி யதா காமான் ஸ்வர்வான் பாரத மனோகதான் ஆத்மன் ஏ பாத்மானா துஷ்டஹ சிதத பிரஜ்ஞஸ்ச ததோச்யதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் சொல்றாரு, எப்பொழுது ஒருவன் தமது மன கற்பனையினால் எழும், அதாவது நம்ம எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஸ்பெகுலேஷன் இல்லையா. ஸோ இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாமே யூகங்கள் நமக்கு நிறைய உண்டு. அதையே நம்ம ஸ்திரமாக்கி விடுகின்றோம். நம்ம என்ன ஓட்டங்கள் எப்படி எடுத்து செல்கின்றோமோ அதுதான் அவுட்கம்மா நமக்கு வரும் எப்பொழுதுமே. அதனாலதான் என்னைக்குமே நல்லதையே நினைக்கணும். ஸோ நம்ம எப்போல்லாம் நம்ம நெகட்டிவா நினைக்கிறோமோ அதே மாதிரிதான் ரிஃப்ளெக்ஷன், அந்த வைப்ரேஷன் தான் நம்மளை சுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரிதான் மனக்கற்பனினால் எழும் புலன் நுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையுமே துறந்து, அதாவது இந்த 5 புலன்கள் ஞானேந்திரியங்கள் செய்யக்கூடிய ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள் அதுக்கப்புறம் புலன்களின் செயல்களை இது அனைத்தையுமே நம்ம விடுத்து தூய்மை அடைந்த மனதுடன் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது நம்ம ஆத்மாவை பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான நிலையில் வைத்துக் கொள்ளுதல். இதை பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் நடந்துட்டே இருக்கும். நம்ம பக்தி மார்க்கத்துல செல்ல செல்ல நம்ம ஆத்மாவும் பாத்தீங்கன்னாக்கா, ஆத்மாவுக்கு உணவே பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் தான். நம்ம உண்ணக்கூடிய உணவோ இல்லை நம்ம வெளியே போயிட்டு பார்த்துட்டு வர இந்த எக்ஸ்டர்னல் இதெல்லாமே கிடையாது. எக்ஸ்டர்னல் எல்லாமே இந்த பாடி பிளஷர் தான். ஸோ நம்ம எதையுமே இந்த கண்ணால புலன்களால செய்யக்கூடிய அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா, ஸோ அது எல்லாமே பாடியில ரிலேட்டட் ஆக்டிவிட்டிஸ். ஆனா மனசளவுல நம்ம பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம இதுல போயிட்டு நம்ம பக்தியில செய்யும் பொழுது அது பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாவுக்கான உணவு. ஸோ அது பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் ஆக்சுவலி. தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அப்போ ஒரு திருப்தி கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு நிலைக்கு சென்றவர்கள் யோகிகள் ஞானிகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இதற்கு மேற்பட்ட லாபம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற அந்த ஞானத்தை அவர்கள் உணர்ந்தவர்கள். அப்பொழுது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். அதாவது சமாதி நிலைக்கு அவன் தள்ளப்படுகின்றான். பகவானோட அவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா பந்தத்தை அவன் ஏற்படுத்திக் கொள்கின்றான். அவ்வாறு இல்லாமல் அதுக்கு எதிர்மறையாக இருந்தால் இந்த புலன்னோக்கு செயல்கள் எல்லாமே நாம் ஈடுபடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதை பத்தி நாம் இப்போ படிக்க போகின்றோம். தியாயதோ விஷயான் பும்ச சங்கஸ்தேஷு பஜாயதே சங்கா சஞ்சாயதே காமஹ காமாத் குரோத அபிஜாயதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா, அதாவது புலன்னோக்கு பொருட்களை சிந்திப்பதால் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இல்லையா. சோ நம்மளுடைய இந்த 5 புலன்கள் இருக்கு இல்லையா, இது கண்ணுக்கு ஏதோ ஒண்ணு பார்க்கணும், அது நல்லதோ கெட்டதோ தெரியாது. அதுல நம்மளுடைய கண் பார்வை லயிப்பது. காதுல நல்லது கெட்டது எல்லாமே கேட்கிறோம். ஆனா நல்லதை மட்டுமே கேட்கறதா இருந்தா தட் இஸ் ஃபைன். ஆனா தீயதையும் நம்ம கேட்கின்றோம் இல்லையா, அதுல நம்ம லயிக்கும் பொழுது சோ இந்த மாதிரி கெட்ட வழிகள்ல நம்மளுடைய மனதை அது எல்லாமே எடுத்துட்டு காமம் இதுல எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டு போகும் பொழுது, மோகத்துல போகும் பொழுது அதன் மேல நம்ம பற்றுதலை நம்ம வளர்த்து கொள்கின்றோம். கண்டெம்ப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பற்றுதல் இருந்து பாத்தீங்கன்னாக்கா காமம், அதாவது பேராசை என்பதும் வருகின்றது. காமத்திலிருந்து கோபம், அதாவது பாத்தீங்கன்னா அந்த பேராசைத்தனத்திலிருந்து அது நம்மளால அடைய முடியவில்லை என்றால் இறுதியில் அது பாத்தீங்கன்னாக்கா கோபமாக மாறுகின்றது. ஸோ நெக்ஸ்ட் அதனுடைய அடுத்த விளைவு கோபம் பாத்தீங்கன்னாக்கா, கோபத்துல யாராவது கோபப்படும் போது நீங்க அவங்கள போய் பாருங்க, அதுல அழிவுதான் நடக்கும், ஆக்கமான செயல்கள் எதுவுமே நடக்காது. இதை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். ஸோ குரோதாத் பவதி சம்மோக சம்மோகாத் ஸ்ருதி விப்ரமஹ ஸ்ருதி பிரமாஷாத் புத்தி நாஷோ புத்தி நாஷாத் பிரணஷ்யதி. பாத்தீங்கன்னாக்கா கோபத்திலிருந்து பூரண மயக்கமும் ஃபுல்லா அதுல போய் மூழ்கிவிடும், மயங்கி மனதுல. ஏன்னா அதுவே உண்மையான இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து செயல்களுமே அதுதான் நித்தியம் அப்படின்னு நாம் நினைச்சுக்குவோம். மயக்கத்தினால் நினைவு நிலை புத்தி பேதலித்து போகின்ற இழப்பும் நினைவு குழம்புவதால் அறிவும் இழக்கப்படுகின்றது. கோபமா இருக்கக்கூடியவங்க வாயில வரக்கூடிய வார்த்தை பாத்தீங்கன்னாக்கா தவறான வார்த்தைகளாக தான் இருக்கும். ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கின்றான், மீண்டும் இந்த பௌதிக உலகத்திற்கு வீழ்கின்றான் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் அந்த சர்க்கிள், புலன்களின் பொருட்கள். சோ எதோ ஒண்ணுத்து மேல நம்மளுடைய ஆசைகள், இந்த பௌதிக உலக செயல்கள் மேல, அதன் மேல பற்றுகளை நாம லிங்க் காமம், அதாவது பாத்தீங்கன்னா இணைப்பு, அந்த இணைப்புனால பாத்தீங்கன்னாக்கா பேராசை, அந்த பேராசை செயல்படவில்லை என்றால் அது கோபமாக மாறுகின்றது. கோபத்திலிருந்து மயக்கம், அதுக்கப்புறம் நினைவு குழம்பிய நிலை, அறிவு இழப்பு, அதுக்கப்புறம் இறுதியில வீழ்ச்சி. இதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம சொல்லணும்னாக்கா நம்ம துரியோதனனையே சொல்லலாம். அவனுக்கு எல்லாமே இருந்தது, அஸ்தினாபுரம் இருந்தது,
ஆனா இருந்தாலும் இந்த பிரசத்தின் மேல் அவனுக்கு ஈடுபாடு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் தனக்கு மட்டுமே இருக்கணும், யார்கிட்டயுமே வேற யார்கிட்டயும் அது இருக்கக்கூடாது. அந்த பற்றுதலை அவன் வளர்த்தான், அதன் மேலே மோகத்தை வளர்த்தான், அது கிடைக்காதப்ப கோபம். ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இறுதியில அந்த போர் என்ற அந்த இது வந்ததும் அவனுடைய டிசிஷனாலதான். ஸோ அவனே வந்து ஒரு 5 ஊரை கொடுத்திருந்தா கூட பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து இந்த போர் வந்திருக்காது. பட் அந்த 5 ஊசி அளவுக்கு கூட நான் இடம் கொடுக்க மாட்டேன், அந்த அளவுக்கு பேராசை. ஸோ அப்படி ஒரு இதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இறுதியில அவனுடைய வீழ்ச்சியை தான் நாம வந்து பார்த்தோம். ஸோ என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு செயல்கள் வந்து வீழ்ச்சியை தான் கொடுக்கும். ஸோ நரகத்தினுடைய 3 கதவுகளே வந்து பாத்தீங்கன்னாக்கா கோபம், பேராசை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பொறாமை. இந்த இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நரகத்தினுடைய 3 கதவுகள். அடுத்தவங்களை கம்பேர் பண்றது. ஸோ எப்பவுமே அடுத்தவங்களை கம்பேரிஷனுக்கே நம்ம போகவே கூடாது. நமக்கு பகவான் என்ன கொடுத்திருக்கார், எந்த நிலையாக இருக்கும், இன்னைக்கு குடிசையிலே இருக்கலாம், இல்ல மாடைகளே இருக்கலாம். ஸோ அது நம்ம செய்த கர்மங்களுடைய பலன்கள். நாம் இன்னைக்கு எங்க இருக்கோன்ற சுச்சுவேஷன் வந்து தட் இஸ் ஆல் டிபெண்டிங் ஆன் அவர் கர்மாஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டிப்பாக உணர வேண்டும். இன்னொருத்தர் நல்லா இருக்கிறத பார்த்து நம்ம என்னைக்குமே வந்து பொறாமைப்படவே கூடாது. ஸோ அது எல்லாமே வந்து கீழ் இயல்புகள். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கீழ் இயல்புகளை அனைத்தையுமே உயர் இயல்பால் ஆள வேண்டும். எந்த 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 விதமான வாழ்க்கை நிலை இருந்தாலும் இறுதியிலே நம்ம போக வேண்டிய இடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலம். அவன் குடிசையில் இருந்தாலும் சரி, அவன் மாளிகையில் இருந்தாலும் சரி, இறுதி இலக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஸ்தலம் தான். அதுக்கு நம்ம மாளிகையில இருக்கணும்ன்ற அவசியமும் கிடையாது. மனதளவுல பக்தி இருக்கணும். அது இருந்தா மட்டுமே நாம வந்து அவரிடத்தில் செல்ல முடியும் அப்படிங்கிற அந்த ஞானத்தை நாம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதோட இந்த செகண்ட் சாப்டர் முடிஞ்சது. கிருஷ்ண பிரபு போல்ஸ் போடுங்க. ராதிகாமா வந்திருக்காங்களா? ஐ திங்க் ஷி வுடன்ட் ஹவ் கம் டுடே. ஓகே, டவுட்ஸ் இருந்தா நீங்க எஸ். இவ்வுலகில் எத்தனை வகையான உயிரினங்கள் உள்ளன? எல்லாருமே இது போல்ஸ் அட்டென்ட் பண்ணுங்க. ஸோ ஆத்மாவின் பண்புகள் என்ன? ஸோ இது எல்லாத்தையுமே சொல்லணும். காற்றால் அழியாதது, நெருப்பால் எரியாதது, நீரினால் ஈர்க்கப்படாது, மேல உள்ள அனைத்தும். டேஷ்கள் வாழ்வதற்காகவே அல்லது வரப்போகும் சாவிற்காகவோ புலம்புவதில்லை. யார் புத்திசாலித்தனம் வாய்ந்தவர், செல்வந்தர், கருமி, வேட்கை உடையவர்? ஸோ யார் அதாவது அறிஞர்கள் வந்து வைஸ்லி பீப்புள் பத்தி நான் சொல்லியிருக்கேன், பத்தி எழுதுங்க. ஆத்மாவின் அளவு என்ன அதையும் நான் சொல்லியிருக்கேன். எதுன்றதை ரைட்டா செலக்ட் பண்ணி அப்டேட் பண்ணுங்க. ஆத்மாவின் பண்பு கூறுகள் யாவை? அட்ரிபியூட்ஸ். நித்தியமானது, என்றும் நிலைத்திருப்பது, முதன்மையானது, மேலே கூறிய அனைத்தும். எஸ், கேள்விகள் பார்க்கலாம். குவிஸ் நான் இன்னைக்கு டெமோ பண்றேன், இந்த வீடியோல நான் போடுறேன். நீங்க குவிஸ் வந்து நீங்க அதை பார்த்துக்கலாம். விலங்குகள் பாவ புண்ணிய கணக்கு இல்லை என்றால் அந்த ஆத்மா எப்படி மனித ஜென்மம் பெறுகின்றது என்பதை விளக்கவும். எஸ், இப்போ விலங்குகள் மாத்திரம் கிடையாது, மரம் செடி கொடிகள் கூட பாத்தீங்கன்னாக்கா அது எங்க இருக்கின்றது, அது எவ்வாறு அதனுடைய சர்வீஸ். ஃபார் எக்ஸாம்பிள், பூக்கள் எல்லாம் பூக்கின்றது, எல்லா பூவுமே கடவுளுக்கு போய் சேருவது கிடையாது இல்லையா? ஸோ எந்த பூ வந்து சாமிக்கு போய் சேர்கின்றதோ அது நெக்ஸ்ட் எலிவேஷன் ஆக்சுவலி. அதே மாதிரிதான் ஒரு விலங்கா இருந்தாலுமே, இப்ப பசு இருக்கு, ஸோ அதனுடைய பசுனுடைய பால் வந்து பாத்தீங்கன்னாக்கா அபிஷேகத்திற்கும் கொடுக்கின்றோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு கைங்கரியங்கள் எல்லாமே அந்த பசுவுக்கு ஒரு பிராப்தம் இருந்தா நெக்ஸ்ட் ஜென்மம் என்பது மனித இதுக்கு வந்து எலிவேஷன். ஸோ நாம எல்லாரும் கூடமே பாத்தீங்கன்னா எத்தனையோ தடவை புழு பூச்சியா பிறந்து எலிவேஷன் ஆகிதான் நம்ம இந்த மனித ஜென்மத்திற்கு வந்திருக்கிறோம் அப்படிங்கறது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா இந்த மனித ஜென்மத்திலிருந்து நம்ம வந்து பகவான் இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற அந்த இது இருக்கணும். அதை விடுத்து நம்ம பாவ காரியங்கள் நிறைய செய்து தாம்சிக் நேச்சர்ல நாம வந்து உழந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக விலங்கு இனத்திற்கோ இல்லைன்னா கீழ் உலகங்களுக்கோ நம்ம தள்ளப்படுவோம். ஒன்ஸ் நாம் அந்த கீழ் உலகங்களுக்கு தள்ளப்பட்டு விட்டால் மீண்டும் வந்து இந்த மனித பிறவியும் கிடையாது, மோட்சகதியும் கிடையாது. Hope I think I have given the answer. வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? தேங்க்யூ மாதாஜி.
எல்லாரும் போல்ஸ் அட்டன் பண்ணுங்க. ஸோ தட் நீங்க இந்த கிளாஸ் அட்டென்டிவா கேட்டிங்களா, புரிஞ்சதா இல்லையா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியும். லக்ஷ்மி மாதாஜி அன்மியூட் பண்ணி பேசுங்க. மாதாஜி நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. ஹரே இப்ப வந்து சொன்னேன் இல்லையா, பசு வந்து அதனுடைய பால் வந்து ஒரு புண்ணிய காரியத்துக்கு போச்சுன்னா பகவான் அதுக்கு மனுஷன் இது கொடுப்பாரு. அப்புறம் அதே மாதிரி 2-3 உதாரணம் சொன்னீங்க. எக்ஸாம்பிள்ஸ். இது கானகத்துல இருக்கக்கூடிய சிங்கம், புலி இதனுடைய ஸ்டேஜ் எல்லாம் எப்படி மாதாஜி? அதுங்க என்ன ஒரு புண்ணியமும் செய்ய போறது இல்ல, அதனோட இயற்கையோட மட்டும்தான் இருக்கும். அது எப்படி மனித பிறவி எடுக்குமா, இல்ல அது அப்படியேதான் சுத்தி சுத்தி வளர்ந்துகிட்டு இருக்குமா, எப்படி? அதாவது எந்த ஜீவராசியா இருந்தாலுமே அவங்க வந்து பகவானுடைய, அதாவது இந்த பக்தி இதுல வந்து ஏதாவது ஒரு சம்பந்தப்பட்ட, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஆசிரமத்திலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாய் கூட இருக்கு இல்லைங்களா? அங்க நடக்கக்கூடிய எல்லா பூஜைகள்லுமே அந்த நாய் அந்த வைப்ரேஷன்ல தான் இருக்கு. நல்ல குணம் இருக்கக்கூடிய அந்த நாய் நெக்ஸ்ட் ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எலிவேஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது அவங்களுடைய பிறவி இது எப்படி எடுக்கிறது. அதே மாதிரிதான் ஒவ்வொரு உயிர்வாழிக்குமே அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்பொழுது அதுக்கேத்த மாதிரிதான் அவங்களுடைய எலிவேஷன். இல்லைன்னா சேம் திங் ஒன்லி they have to move forward. அந்த மாதிரி நன்னிலை அடையிற ஏஜ், அதான் சாரி சைக்கிள்ஸ் வர வர அதுக்கேத்த மாதிரி தான் அவங்களுக்கு எலிவேஷன் வரும் மாதாஜி. ஆப்பர்ச்சுனிட்டி வரணும், வரும்பொழுது கண்டிப்பாக அவர்கள் they will elevate. சோ அப்ப நாம எல்லாருமே இந்த மனித பிறவி எடுக்கிறதுக்கு எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கணும் இல்லையா? இந்த புண்ணியமான இந்த மனித பிறவியை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும், இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? தேங்க்யூ ஃபார் த கொஸ்டின் மாதாஜி. தேங்க்யூ. ஓகே, தேங்க்யூ. இவ்வுலகில் எத்தனை வகையான 84 லட்சம் வகையான உயிரினங்கள். அது ரைட். ஆன்மாவின் பண்புகள் மேலே கூறிய அனைத்தும். தட் இஸ் த ரைட் ஆன்சர் ஆக்சுவலி. நெக்ஸ்ட் வந்து புத்திசாலித்தனமானவர்கள், அதாவது வைஸ்லி பர்சன் ஒன்லி பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் தான் வாழ்ந்தவருக்கோ மாண்டவருக்கோ அவர்கள் வருந்த மாட்டார்கள். ரீசன் எதுக்குன்னாக்கா ஆத்மா என்றைக்குமே அழிவடைவதில்லை, அது எப்பொழுதுமே பிறவி எடுத்துக்கொண்டுதான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஆத்மா இறந்து போனாதான் நம்ம வந்து கண்டிப்பாக அழ வேண்டும் இல்லையா? உடல் தான் வேறு அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆத்மாவின் அளவு 10,000ல் ஒரு பகுதி அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். நான் ஆத்மாவின் பண்பு கூறுகள் மேலே கூறிய அனைத்தும். தட் இஸ் த ரைட் ஆன்சர் ஆக்சுவலி. நித்தியமானது, நிலைத்திருப்பது, முதன்மையானது. அதாவது எப்படி பகவான் முதன்மையானவரோ அவரிடத்தில் வந்த நாம் எல்லாரும் கூட பாத்தீங்கன்னா ஆத்ம ரூபத்துல குவாலிட்டி வைஸ் நாமும் பகவானும் ஒரே இது மாதிரிதான், அதாவது நித்திய தன்மையில. ஆனா நமக்கு வந்து உடல் வந்து அழியக்கூடியது, பகவானுக்கு ஆன்மாவும் உடலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அழிவற்ற தன்மை. போத் ஆர் எட்டர்னல். நமக்கு ஆன்மா மட்டும்தான் எட்டர்னல், அதே உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அழியக்கூடியது. எஸ், வீரேந்திரன் பிரபு அன்மியூட் பண்ணி பேசலாம். மாதாஜி வணக்கம். மாதாஜி வணக்கம், சொல்லுங்க பிரபு. மாதாஜி இப்போ வந்துட்டு நம்ம இறந்துட்டாக்கா, இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு 84 lakhs சொன்னீங்க இல்லைங்களா நம்மளோட பிறப்பு. இப்ப வந்துட்டு நம்ம வந்துட்டு மனுஷனாவா பிறக்கோமா, இல்ல ஐ மீன் மிருகமாவா, இல்ல? அதுதான் நான் சொன்னேன்ல, 3 குணங்கள். இந்த உலகத்துக்கே சம்பந்தப்பட்ட 3 குணங்கள் இருக்கு. சோ நாம அந்த குணங்களை பற்றி பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல படிப்போம். கண்டிப்பாக அப்ப நீங்க புரிந்து கொள்வீர்கள். சத்துவ குணத்துல இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா சுத்த சத்துவத்துக்கு எலிவேட் ஆகி மோட்சகதி போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இல்லைன்னாக்கா மீண்டும் இந்த பிறவியில வந்து பிறந்து ஒரு யோகியாகவோ ஒரு ஞானியாகவோ ஆகுவதற்கான சான்சஸ் உண்டு. ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் மனித பிறவியில தான் பிறப்பார்கள். அதே வேலைதான் அவங்க தொடர்வாங்க. ஆனா அட்லீஸ்ட் ஏதோ புண்ணிய காரியங்கள் செய்திருந்தா அவங்க எலிவேட் ஆகி சத்துவகுணத்துக்கு போகக்கூடிய மார்க்கமும் அவங்களுக்கு கிடைக்கலாம் இல்லைங்களா? சரி, பிறவி என்பது நம்மளுடைய கர்ம பலன்கள் ஏற்றவாறு பிறவி வருகிறது. ஆனா இங்க வந்த பிறகு நாம எந்த குணத்தோட மெஜாரிட்டியா ஐடென்டிஃபை ஆகுறோமோ அதனுடைய அவுட்கம்ஸ் பிரகாரம் தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா தாம்சிக் நேச்சர் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பாக விலங்கு இனத்துலதான் பிறப்பார்கள். இது நம்ம பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல பகவான் ஸ்லோகத்துல சொல்றாரு. அப்ப கண்டிப்பா நம்ம படிப்போம். அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஓகே, நன்றி மாதாஜி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். தேங்க்யூ. வேற யாராவது ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? Any other doubts? Very nice. After a long time I am getting questions. எல்லாருமே
நடுவுல ஒரு 2-3 செஷன்ஸ் வந்து கொஷின்ஸே இல்லாம இருந்தது. ஐ எம் வெரி ஹாப்பி டு ஹியர். கொஷின்ஸ் கேட்கணும். கேட்டீங்கன்னா தான் நீங்க எல்லாருமே இத அட்லீஸ்ட் இங்க அப்சர்வ் பண்ணீங்க அப்படிங்கிறதுக்கான எனக்கும் ஒரு ஆத்ம திருப்தி. மாதாஜி ஒரு டவுட். சொல்லுங்க நீங்க பிரபு. ஹனுமர் வந்து இலங்கையில வந்து தீ அந்த அவர் வாளுக்கு தீ வச்சதுனால அவர் வந்து இலங்கையை வந்து எஸ். பத்த வைக்கிறாருன்றீங்களா? அது வந்து ஆமா. பாவகாரியமா சொன்னீங்களா? அது அது கரெக்டா புரியல. அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அது பாவ காரியம் கிடையாது. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் அது பகவானுக்காக செய்யும் பொழுது கண்டிப்பாக அது பாவத்துக்கு கிடையாது. அதுக்கு தான் அது எக்ஸாம்பிளா கொடுத்தது. ஏன்னா பின்னாடி வரக்கூடிய ஒரு பேராபத்துல இருந்து நம்மள நாம ரட்சித்துக் கொள்கின்றோம். சோ பகவானுடைய கைங்கரியம் என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கடவுளுடைய காரியத்துல நம்ம எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதுமே அது பின்னாடி வரக்கூடிய பேராபத்துல இருந்து நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு ரட்சணை அது ஆக்சுவலி. அததான் வந்து எக்ஸாம்பிளா அங்க சொன்னோம். அதே மாதிரிதான் பகவானும் வந்து அர்ஜுனருக்கு சொல்றாரு, நீ எழுந்து போர் புரிஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு தான் சொல்றாரு. சோ இவர் வந்து போர் புரிந்தால் ஒழிய நெக்ஸ்ட் தர்மத்தை அவரால் நிலைநிறுத்தணும் இல்லையா? அவருடைய பிளான் ஆல்ரெடி இருக்கு. அது பிரகாரம் எல்லாமே நடக்கணும்னாக்கா இவர் எழுந்து போர் புரிந்துதான் ஆக வேண்டும். சோ அதனால நம்ம வந்து கொஞ்சமான ஒரு புண்ணிய காரியம் செய்தாலுமே அது பின்னாடி வரக்கூடிய பேராபத்திலிருந்து நமக்கு ரட்சணை. அதுதான் அதனுடைய எக்ஸாம்பிள் ஆக்சுவலி. ஓகே, தேங்க் யூ. தேங்க்ஸ் ஃபார். எஸ். வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? அம்மா வணக்கம்மா. சொல்லுங்க பிரபு. இப்போ நம்ம ஒரு கோவில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம். ஓகே. அதுக்குள்ள இந்த கிராமத்துல இருக்கிறவங்கலாம் இருக்கு. ஓகே. இந்த பலி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வரும். ஓகே. அது வந்து இது கடவுள் நிமித்தமான ஒரு விஷயம் தான் நாம நினைக்கிறோம். ஆமா. ஆனா எனக்கு இந்த உடன்பாடு இல்லை. ஆனா இது பாவமா புண்ணியம்? ஆக்சுவலி நம்ம வந்து பலி அந்த சத்திய யுகத்துல பாத்தீங்கன்னாக்கா 4 யுகங்கள்ல அப்பெல்லாம் கடவுளுக்கு வந்து பலி கொடுத்துட்டு இருந்தாங்கன்னாக்கா அந்த அனிமல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இமீடியட்லி பாத்தீங்கன்னாக்கா இட் வில் கெட் டிரான்ஸ்ஃபார்ம் டு தி மனித வாழ்க்கைக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டு இருந்தது. ஆனா இப்ப அந்த அளவுக்கு நமக்கு சத்தியம் நிலைத்திருக்கின்றதா நம்ம உலகத்துல கிடையாது. இந்த கலியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா பொய் எல்லாமே பித்தலாட்டம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வயிற்றெரிச்சல், சண்டை சச்சரவுகள் இது நிறைந்த உலகம்தான் இது. வேதங்கள் பிரகாரமே நாம ஒரு உயிரை வந்து கண்டிப்பாக கொல்லக்கூடாது. எந்த கடவுளுமே வந்து எனக்கு பலி கொடுன்ற அந்த இது கான்செப்ட் எங்கேயுமே கிடையாது. இதெல்லாம் நாம மனிதனாக ஏற்படுத்தியதுதான். எஸ், ஐ அக்செப்ட். ஐ ஆல்சோ நோ. தமிழ்நாட்டுல கூட நம்ம பாத்தீங்கன்னாக்கா முனேஸ்வரனுக்கும் சரி கன்னிமார்கள் கோயில்லையும் சரி நாம வந்து கெடா வெட்டி நம்ம வந்து பொங்கல் வைக்கிறது கண்டிப்பாக செய்யறாங்க. தட் இஸ் ஹேப்பனிங். ஆனா அது செய்ய தேவையே கிடையாது. நீங்க அதை விட ஒரு பூசணிக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த பூசணிக்காயை சுத்தி நீங்க அதையே நீங்க பலி போட்டாலே அதுவே தட் இஸ் மோர் தென் சஃபிஷியன்ட். பகவானுக்கு இப்போ நம்ம கட்டிட்டு இருக்கிறது வராகி அம்பாளுக்கான ஒரு ஓகே. பலி கொடுக்க கூடாது பிரபு, கொடுக்க கூடாது. நான் அதை நிறுத்திட்டேன். இப்ப எதுவும் நம்ம அதெல்லாம் பண்ணக்கூடாது. கோயில் வந்து விமான உத்தமமான காரியம் செஞ்சிருக்கீங்க. ரொம்ப நன்மையான கோவில் வளாகத்துக்குள்ள எதுவும் நீங்க பண்ணாதீங்கன்னு. ஆனா அவர் என்ன சொல்றேன், நான் ரோட்ல கூட நான் பண்ணுவேன். ஏன்னா நம்ம வந்து கருப்பு சுவாமி வந்து காவல் தெய்வமா நிமித்தம் பண்றாங்க. பிரதிஷ்டானம் பண்ண போறோம். அவங்க கூட அதெல்லாம் கேட்கறது கிடையாது. இதெல்லாம் நம்ம வந்து நம்ம கஸ்டம்ஸ்ல இதெல்லாமே ஆட் பண்ணிட்டு போனதுதான். எல்லாமே காலப்போக்குல ஒரு சின்ன ஒரு நிர்வாகி அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல நான் வந்து பண்ணக்கூடாது, கண்டிப்பா கூடாது அப்படின்னு சொல்லி நிறுத்தி இருக்கேன். எனக்கு இது மனசளவுல ஒரு நெருடல் இருந்ததுங்களா? டோன்ட் வரி பிரபு, நல்ல காரியம் தான் செஞ்சிருக்கீங்க. சோ உங்களுக்கு எந்த ஒரு பாவமும் வந்து எதுவும் சேராது. ஏன்னா கடவுள் எந்த கடவுளுமே எனக்கு பலி கொடுன்னு கேட்கறது கிடையாது. இட் இஸ் ஆல் மேன்மேட் திங்ஸ் தான். அவர் எந்த கடவுளுமே பக்தி மட்டும்தான் செய் அப்படின்னு தான் சொல்றாங்க. அது வாராகி அம்மனா இருக்கட்டும் இல்ல முனேஸ்வரனா இருக்கட்டும், நீங்க வந்து பக்தி மட்டும்தான் செய்யணும்னு சொல்லியிருக்காங்களே ஒழிய நாம தான் எல்லாம் போய் நம்மளுடைய மனசுல என்ன வருதோ அதெல்லாம் செஞ்சுட்டு வர நம்ம. அதுதான் தவறான விஷயம். ரொம்ப நன்றி. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ. ஒரு தெளிவான ஒரு பதில். ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ஒரு முடியாத சூழ்நிலையால நான் அட்டெண்ட் பண்ண முடியல. ஓகே. இன்னையில இருந்து நான் கரெக்ட்டா. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ. தேங்க்யூ பிரபு. ஸ்ரீநாத் பிரபு, வேற ஏதாவது क्वेश्चंस இருக்குங்களா?
இந்த கொஸ்டினை வச்சு ஃபாலோ அப் கொஸ்டின் இருக்குங்க எனக்கு ஒரு சொல்லுங்க, doubt. பரவாயில்ல சொல்லுங்க பிரபு. உங்களால 4 பேருக்கு அவங்களுக்கு இது மாதிரி டவுட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். சில பேர் சங்கோஜப்படுவாங்க இப்படி கேட்கிறதுன்ட்டு. ஸோ உங்களால அவங்களுக்கு ஒரு ஆன்சர் நீங்க கிடைக்கும். நீங்க சொல்லிங்க இல்லைங்கம்மா, லைக் இது வந்து ஒரு தப்பான கஸ்டம்ஸ்ல காலப்போக்குல அப்படியே மாறி எஸ் போச்சு. எஸ் ஸோ ஸ்டில் இந்த மாதிரி இது தெரியாம பண்றாங்கல்ல, அது பாவமா? ஆக்சுவலி அவங்க வந்து பட் அவங்க எஸ் அவங்க அக்கார்டிங் டு தெம் அவங்க வந்து பக்தியா பண்றாங்க. பிகாஸ் அவங்க முன்னவர் என்ன பண்ணாங்களோ அதை ஃபாலோ பண்றாங்க. ஸோ ஸ்டில் இது பாவமா இல்ல எப்படி இது கன்சிடர்? நீங்க பாவம் புண்ணியம் ரெண்டுத்தையுமே வந்து நீங்க எடுத்துக்கிறத விட ஒரு உயிரை கொல்வது வந்து கடமையாக செய்யும் பொழுது பாவம் கிடையாது. கடமையற்ற செயல்ல செய்யும் பொழுது கண்டிப்பாக பாவம். சோ இப்ப நீங்க அந்த பலி கொடுக்கறது உங்களுடைய கடமையா இல்லையான்றது வந்து அந்த இது வந்து நீங்க நிர்ணயிக்கணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். எந்த கடவுளுமே எனக்கு பலி கொடு அப்படின்ட்டு சொல்றதே கிடையாது. சோ நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கா, அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஞானம் இல்லாத இதுல போயிட்டு இருந்தது. இப்ப நாமெல்லாம் படிச்சிருக்கோம், இந்த பகவத்கீதையை கேட்டுட்டு இருக்கோம். இந்த பின்னாடி கூட வரும், இதை பத்திலாம் நீங்க தெரிஞ்சுப்பீங்க. செகண்ட் டேல எல்லாமே தெரியாது. ஸோ அதனால வந்து அப்போ வந்து நீங்க வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்வீர். கடமையை செய்யும் பொழுது அதுல வந்து வயலன்ஸ் இருந்தாலும் இட் இஸ் அக்செப்டட் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள், ஒரு ஜட்ஜ், ஒரு போர் வீரன், அது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் அக்செப்டட். அங்க வந்து பாவமே கிடையாது. ஆனா அதே வந்து நார்மலா ஒருத்தர் போய் ஒருத்தரை மர்டர் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கண்டிப்பாக பாவ செயல் இல்லைங்களா? ஸோ லைக் தட் வி நீட் டு டேக் இட் ஃபர்தர். ஸோ கடமை என்று வந்தால் அது பாவம் அல்ல, கடமை இல்லை என்றால் அது கண்டிப்பாக பாவம். ஸோ இது எது கடமை அப்படிங்கறது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம டிசைட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அது பாவமா இல்லையான்றதை நம்ம டிசைட் பண்ணலாம். ஓகே, தேங்க்யூ. தேங்க்யூ.